Mataji. Same to you, Mataji. Thank you very much. Hare Krishna. Hare எல்லாருக்குமே Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அனுசூயா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji, Pranam Mataji. Mataji. மாதாஜி 19 தான். இன்னைக்கு கரெக்டா போட்டுட்டேன். கரெக்டா போடுறதே ஒரு பெரிய இது. ஏன்னா இந்த கிளாஸ் அந்த கிளாஸ் கன்ஃபியூஷன் எல்லாமே வந்துடுது எனக்கு. ஹரே கிருஷ்ணா. அங்கேயும் போடுற இல்லையா, அதனால எனக்கு அந்த 19 இங்க 18. ஹரே கிருஷ்ணா. வண்டர்ஃபுல் சேவா மாதாஜியோட அசோசியேஷன். ஸோ இன்னைக்கு வண்டர்ஃபுல் கிளாஸ் கூட இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் வெரி நைஸ். நிறைய அதாவது பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் த எக்ஸாம்பிள் ஷி கேவ் டுடே. நாமெல்லாம் கூட நிறைய பேர் ரெனவுன்சியேஷன் பண்ணியிருப்போம், ஆனா அந்த மாதிரி ரெனவுன்சியேஷன் பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. ஸோ இன் 18 days கிளாஸ் பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் த டிவோட்டி வந்து 18 days கிளாஸ் ஹியர் பண்ணுவாங்களாம், கொஷின் கேட்பாங்க. பட் ஹி ரைஸ்ட் ஹேண்ட் பிகாஸ் ஹி ஸ்டார்டட் சாண்டிங். அவர் வந்து ஒரு ஆஸ்திரேலியன் செஃப். ஆஸ்திரேலியால செஃப்பா இருந்தாக்கா கண்டிப்பா நான்வெஜ் தான் மெயினா இருக்கும். அதாவது நம்ம இந்தியாவிலே இப்ப நான்வெஜ் தான் அந்த பக்கம் திரும்பினீங்கன்னாக்கா, பெங்களூர்ல பாத்தீங்கன்னாக்கா ஆம்பூர் தம் பிரியாணி ஹோட்டல் வந்து பாத்தீங்கன்னாக்கா எத்தனை இடத்துல இருக்குன்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஃபேமஸ் நான்வெஜ் ஹோட்டல்ஸ் வந்து ஃபேமஸ். ஸோ அதாவது பரத வருஷம், இந்த பரத கண்டம், புண்ணிய பூமி, இந்த பூமியிலேயே நாம வந்து இவ்வளவு செயல்கள் மாற்றத்திற்கு உட்பட்டிருக்குன்னா அந்த இடங்கள்ல அதுதான் மெயின் கிரைட்டீரியாவாக இருக்கும் பொழுது அங்க நம்ம வந்து வெஜ் ஹோட்டல்ஸை வந்து தேட முடியாது இல்லையா? ஸோ அப்படி இந்த நான்வெஜ் ஹோட்டல்ல ஷெஃபா இருந்துட்டு அவர் 18 days டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னாக்கா he was ரீடிங் பகவத்கீதா அண்டு சாண்டிங். இவ்வளவுதான். ஸ்லோவா அவர் என்ன பண்ணிட்டாருன்னாக்கா he left the job itself, it seems. வேலையை விட்டார். அந்த மாதிரி ஹையஸ்ட் ஆஃப் ரியலைசேஷன் வந்து யாராலுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து இட்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன். சரி, யாருக்கு அதுதான் வந்து இறைவனுடைய அருள் இருக்கு அவங்களுக்கு அப்படிங்கிற அந்த இது வந்து அந்த இன்ஸ்டன்ட்ல இருந்து பார்க்கலாம். ஆனா நாம பௌதீக கண்ணோட்டத்துல இருந்து நோக்கும் பொழுது அவனுடைய ஜீவனத்தையே அவன் வந்து தொலைச்சிட்டானே அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிப்போம் இல்லையா? கண்டிப்பா நினைப்போம். அவனுக்கு உணவு கொடுக்கக்கூடியதே அந்த உத்தியோகம்தான். அந்த உத்தியோகத்தையே அவன் வந்து விட்டுட்டான் அப்படின்னு நம்ம பௌதீகத்துல இருந்து நோக்கும் பொழுது நம்ம அப்படிதான் பேசுவோம் இல்லையா? இந்த உத்தியோகம் இல்லைன்னா இன்னொரு உத்தியோகம் கண்டிப்பாக நமக்கு என்ன ஒரு இடைப்பட்ட காலம். இதே வந்து இப்போ ட்ரம்ப் வந்திருக்காங்க, யாரு பேருக்கு ஃபாரின்ல வந்து எத்தனை பேருக்கு வேலை போகும், எத்தனை பேரு நிரந்தரமா இருப்பாங்க. அது நம்ம ஒரு கண்ட்ரி மாத்திரம் கிடையாது, எல்லா கண்ட்ரிஸ்லயும் இல்லையா? சோ அப்படிப்பட்ட காலகட்டத்துல நமக்கு வேலை போயிட்ட நம்ம வந்து நம்ம பகவத்கீதை படிச்சதுனாலையும் இந்த ஜபம் பண்ணதுனாலதான் போயிடுச்சுன்னு நம்ம நினைப்போமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? சோ இது அவரே தானா உணர்ந்தறிந்து ஸோ இது தவறு அப்படிங்கிற, ஏன்னா ஹி யூஸ் த பர்சன். அவர் தான் வந்து என்ன பண்ணுவாராம், எந்த வகையான மாமிசத்தை வந்து எப்படி வந்து எத்தனை குவான்டிட்டி வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து அவர் தான் கொடுப்பாராம். அப்படின்னா மேபி சீஃப் செஃபா இருந்திருக்கலாம் இல்லையா? ஸோ இப்போ வந்து ஒரு சரக்கு மாஸ்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க இல்லையா? சரக்கு மாஸ்டர்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு கல்யாணத்துக்கு வந்து கொடுத்தோன்னா, ஆர்டர் கொடுத்தோம்னா அதுக்கு ஒரு சீஃப் குக் இருப்பாங்க இல்லையா? அவங்க சொல்லுவாங்க இவ்வளோ குவான்டிட்டி சுகர் கொடு, இவ்வளோ குவான்டிட்டி ரைஸ் கொடு. நம்ம எத்தனை பேர், 5000 பேர், 1000 பேர், இல்லைன்னா 500 பேர், இல்லை 50 பேர் நம்ம சொன்னோம்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து இவ்வளவு ரவை, இவ்வளவு சர்க்கரை, இவ்வளவு நெய், இவ்வளவு எண்ணெய் இல்லையா, இவ்வளவு பருப்பு வேணும், இவ்வளவு பதார்த்தங்கள் வேணும், எல்லாமே லிஸ்ட் போட்டு கொடுத்துருவாங்க இல்லையா? ஒரு கல்யாணத்துக்கு தேவையானது எல்லாமே கொடுத்துருவாங்க. அது போல ஈவன் இன் ஹோட்டல்ஸ் ஆல்சோ அவங்க வந்து எவ்வளவு குவான்டிட்டி வந்து கண்டிப்பா கொடுக்கணும். அந்த வேலை வந்து அவர் தான் செஞ்சுட்டு இருந்தாராம். கடைசியில் அவர் அந்த வேலையை விட்டுட்டாங்க. ஸோ ஆஸ்திரேலியால பார்த்தீங்கன்னாக்க நல்ல பணம், செஃப் இன்னும் நல்ல பணம் இல்லையா? ஸோ அப்போ சீஃப் செஃபா இருக்கிறவங்களுக்கு நிறையவே பணம். ஏன்னா எவ்ரி திங் இஸ் மேனேஜர் அண்டர் ஹிம் இல்லையா?
வந்து நல்ல பணம். ஆனா அதையுமே அவர் வந்து விட்டுட்டார். ஸோ பௌதீக கண்ணோட்டத்தோட நோக்கும் பொழுது அது நமக்கு தவறாக தெரியும். ஜீவனத்தை விட்டுட்டு வந்து இவன் உட்கார்ந்துருக்கான், அது என்ன, அது ராமா ஹரே கிருஷ்ணா இல்லையா? சோ அது என்ன, அதனால என்ன வந்துச்சு, இவனுடைய வாழ்க்கையே வந்து தொலைச்சிட்டு வந்து நின்று இருக்கான் இப்படின்னு தான் நாம பேசுவோம் இல்லையா? ஆனா அந்த இடத்துல இல்லையா, அந்த ஹரே இடத்துல ஒரு கிருஷ்ண உயர்வான். மாதாஜி. இருங்க மாதாஜி, நான் சொல்லி முடிச்சிடறேன். நான் முடிச்சிடறேன், நீங்க சொல்லுங்க. ஐ வில் கிவ் யூ ஆப்ஷன், நீங்க பேசுங்க. இல்ல மாதாஜி. சோ அவங்க, ஆனா இத வந்து நம்ம ஆன்மீக கண்ணோட்டத்தோட நோக்கும் பொழுது இல்லையா, ஆன்மீக தளத்துல இருந்து நோக்கும் பொழுது இனிமே அவர் வந்து இதுவரை தான் செய்த பாவம் இல்லையா, பிரிகாரி எக்ஸாம்பிள் கூட நம்ம சொல்லலாம். அதாவது அது வந்து நம்ம சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ்ல வச்சு நம்ம ஏத்துன்னு இருக்கோம். ஆனா வாழ்க்கையில வந்து எவ்ரி ஒன் இஸ் பாசிங் த்ரூ திஸ், இந்த மாதிரி ஒரு ஹர்டல்ஸ் எல்லாமே வந்து நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம டிவோட்டிஸ்ல கூட நிறைய பேர் வீட்டுல நான்வெஜ் தான், ஆனாலும் அவங்க மட்டுமே டிரான்ஸ்ஃபார்ம் ஆன அந்த கதை உண்டு, கண்டிப்பா உண்டு. அதுலயுமே அவங்க வந்து வீட்டுல வந்து செய்யாம இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து எடுத்துட்டு போகக்கூடிய தன்மைகளுமே வந்து நிறைய பேருக்கு நான் அதாவது நம்முடைய இதுலயே நான் கேட்டிருக்கேன். ஆனா ஜீவனத்தையே விட்டவங்க வந்து மிக வெரி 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 ரேரா தான் இருப்பாங்க. அப்புறம் அவர் வந்து எனக்கு இங்க எங்கேயாவது வேலை கிடைக்கும், அதுக்கான இல்ல ஒண்ணு சொந்த பிசினஸ் பண்ணலாம், இல்லைன்னா வந்து ஆஹ் ஒரு வேலை தேடிக்கலாம் நம்ம, அதாவது யூ வாண்ட் டு சேஞ்ச் த கெரியர் மோட் ஒன்லி. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவருடைய உணர்தலை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ திஸ் இஸ் த கிரேட்னஸ் ஆஃப் த டிவோட்டி. அங்க இறைவனுடைய அருள் அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம் இல்லையா? இனிமே தவறே இழைக்காத ஒரு தன்மை, பாவத்தை செய்யாத ஒரு, இத்தனை நாள் செய்த பாவம் இனிமே தொடர்ந்து பாவம் செய்யாத இருக்கிறதுக்கான ஒரு அனுகிரகம் இறைவனிடத்துல இருந்து கிடைச்சிருக்கு இல்லையா? சாஸ்திர விதிகள் பிரகாரம் இது பாவம் என்று தெரிந்த பிறகு ஒரு பக்கம் நாம ஜபம், ஒரு பக்கம் வந்து அதாவது நான்வெஜ், இந்த ரெண்டுமே வந்து ஹேண்ட் டு ஹேண்ட் கண்டிப்பா போகாது. நான் உங்களுக்கு நிறைய வாட்டி கிளாஸ்ல சொல்லுவேன். நான் நம்ம ஏதோ ஒரு படகுல மட்டும்தான் நம்ம பிரயாணிக்க முடியும். ஒண்ணு ஆன்மீக படகு, இல்லைன்னா பௌதீக படகு. ரெண்டு படகையுமே வந்து நாம வந்து ஓட்ட முடியாது. பௌதீகத்திலுமே முழுசா ஈடுபட்டு கொண்டு மனசு பூர்த்தியா, அதே மாதிரி ஆன்மீகத்திலையும் மனசு பூர்த்தியா ஈடுபட முடியாது. பௌதீகத்தை வந்து நாம இறைவனுடைய கருணையால எடுத்து செல்கின்றோம் என்ற மனப்பக்குவத்தோட வேணா நம்ம வந்து பேரலா செயல் பண்ணலாமே ஒழிய, நாம அதுல வந்து எப்படி ஆன்மீகத்துல திளைத்து இருக்கிற மாதிரி பௌதீகத்திலுமே திளைத்து கொண்டு நம்மளால ஆற்ற முடியாது. இதை நாம கண்டிப்பா ஒத்துக்கணும். இரண்டு படகுல நாம கால் வச்சுட்டு போக முடியாது, ஓர் படகிலேயே தான் செல்ல முடியும். அது எப்படிப்பட்ட மனப்பக்குவத்தோட செல்ல முடியும்னா, ஆன்மீகமான எப்பொழுதுமே இறைவனை எண்ணக்கூடிய, அதாவது நம்ம என்ன, அதாவது என்ன செயல் செய்தாலும் எப்பொழுதும் மனசுல வந்து இறை உணர்வை வைத்துக் கொண்டு செய்ய வேண்டும். அதுதான் கிருஷ்ண உணர்வு என்பது இல்லையா? சோ அந்த உணர்வு தான் வந்து நாம் அப்படிப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது இறைவனும் பேரானந்தம் கொள்கிறார். ஏன் அவர் பேரானந்தம் கொள்கிறார் அப்படின்னா, நம்ம மீண்டும் அவரிடத்தில் செல்வதற்கான மார்க்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கிறோம் இல்லையா? சோ தட் இஸ் ஒன் ஆஃப் த ரீசன். இறைவனிடத்துல நமக்கு வரணும்ன்றதுதான் இறைவன் எதிர்பார்க்கிறார். அதனால் அவர் ஆனந்தம் கொள்கிறார். இஸ் தி சுப்ரீம் என்ஜாயர். எல்லா இடத்துலயுமே சுகிப்பவர் அவர்தான். ஆனா அது எந்த தளத்துல? ஆன்மீக தளத்துல, பௌதீக தளத்துல கிடையாது. பௌதீக தளத்துல நாம இருந்து கொண்டு பௌதீகத்திலேயே நம்ம உழண்டு கொண்டு பௌதீக எண்ணங்களோடய நாம் செயல்பட்டு கொண்டு ஆன்மீகத்துல பக்குவம் அடையறதுக்கு கூட முயற்சி பண்ணாம நாம சென்று கொண்டு இருந்தோம் என்றால் கண்டிப்பாக வந்து நாம அதை கண்டு பகவான் தான் முதல்ல கஷ்டப்படுவார். நம்ம துன்புறும் பொழுது அவருக்கே வந்து இந்த ஜீவன் எப்பொழுது வந்து நன்னிலை அடையும், அதற்கான மார்க்கம் எதுவாவது இருக்காதா அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு இல்லையா, அவர் பாதங்களில் சரணடைன்னு எதுக்கு சொல்றார்? அட்லீஸ்ட் அந்த ஒரு க்ஷணத்திலேயாவது நம்ம இறைவனை எண்ணி இல்லையா போகும்பொழுது நமக்கு வந்து அனுகிரகித்து விட வேண்டும் என்றுதான் அவருக்கு ஆசை. இதுதான் உண்மை. இறைவனுடைய நிலையை நாம புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும். நாம கஷ்டப்படணும்னு அவர் என்னைக்குமே நினைக்கல. ஆனா நம்ம ஆசைகள் இல்லையா, இதெல்லாமே நம்மள வந்து இந்த இடத்துல கஷ்டப்படுத்துது இல்லையா? இந்த ரூட் காஸ் எல்லாம் யாரு? இதுக்கு யாரு ரூட் காசு? நாம தான். முதல்ல நாம் அதை புரிஞ்சுட்டா அடுத்தவங்களுடைய, அதாவது அடுத்தவங்களுடைய இம்பேக்ட் அப்படிங்கிற அந்த உணர்வையே நம்ம மாத்தி அமைச்சுக்கலாம். எந்த ஒரு செயலுக்குமே மூல காரணம் நாம தான். சோ நாம் என்பது இந்த மனசுதான். ஸோ அதனால இந்த மனசைதான் நம்ம வந்து எப்பவுமே நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் மூல காரணம் இந்த மனது, நம்முடைய மனது
அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்க நாம முயற்சி பண்ணணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எஸ் புஷ்பா மாதாஜி, நீங்க பேசுங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஒரே அது ஒரு மாதாஜி கொஸ்டின் மாதாஜி, அங்க என்னால கேட்க முடியல. பவர் ம். ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னு 3 பாயிண்ட் சொன்னாங்கல்ல மாதாஜி, ம். அது கொஞ்சம் மாதா சொல்லுங்க மாதாஜி, எனக்கு சரியா புரியல அது. மாதாஜி நான் சொல்லிடுறேன் மாதாஜி. சொல்லிடுங்க. இந்த மாதாஜி அவர் இந்த எக்ஸாம்பிள் வந்து இந்த செஃப் பற்றி சொல்றப்போ எனக்கு பிரபுபாதாவுடைய ஒரு டெடிகேஷன் தான் ஞாபகம் வந்தது மாதாஜி. எப்படி ஃபேமிலி தன்னுடைய டியூட்டி எல்லாம் விட்டுட்டு அவர் வந்து கிருஷ்ணா கான்சியஸ் இது பண்றதுக்கு குருவனுடைய இதை வந்து நிறைவேற்றுறதுக்கு வந்தாரு அப்படிங்கிறது. இந்த கோஸ்வாமிகள்லாம் எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்தது மாதாஜி. அடுத்து வந்து இவரு சொன்னது டு பி இன் கிருஷ்ணா கான்சியஸ் ஆல்வேஸ் எப்படி அப்படிங்கிறதுக்கு ஜனகருடைய ஒரு இது சொன்னாங்கல்ல மாதாஜி. அந்த இது அதுவும் அது வந்து சொல்றேன். அப்படி Yes. மனசுல வந்து எப்படி அவங்க அந்த பதிஞ்சிருச்சு. மேல இருக்கிற அந்த ஸ்பாட் அதை நினைச்சுக்கிட்டே தான் அவங்க இப்ப சாப்பிட்டு இருப்பாங்க மாதாஜி. எப்ப விழும் நம்ம தலைமையில விழுவோ இல்லையா? அப்படின்ட்டு பயத்துல. அது நல்ல ஒரு எக்ஸாம்பிள், ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ 3 நிலைகள் பற்றி சொன்னாங்க. இத வந்து ஹரிதாஸ் தாகூருடைய வாழ்க்கையில வந்து வெளிப்படுத்தி சொன்னாங்க. சோ நம்ம எல்லாம் எதுக்கு கிருஷ்ணா கான்சியஸ் வந்திருக்கோம் சொல்லுங்க. நம்ம ஒன்று, நம்ம 3 விதமான சஃபரிங்ஸ் வந்து என்னன்னா, உடல் ஆரோக்கியம் இல்லையா? ஆரோக்கியமற்ற நிலையில நம்மளால சாண்டிங் வந்து பக்குவமா பண்ண முடியறதா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? வில் நாட் பி ஏபிள் டு ஃபோக்கஸ். அது ஃபர்ஸ்ட் ஒன் டைப் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் ஆக்சுவலி இல்லையா? ரெண்டாவது வந்து மன உளைச்சல்கள். ஓகே, ஸோ நம்ம பௌதிகத்துல ஏற்படக்கூடிய மன உளைச்சல்கள், டிஸ்ட்ரெஸ். ஸோ இது வந்து ஒன்று. மூன்றாவது வந்து ஒரு புலன் நுகர்ச்சி. ஓகே, அதாவது எவ்வளவு அடர்ந்த புலன் நுகர்ச்சியில இருக்கிறவங்க வந்து அவங்களால அப்படியே ரிவர்சலா அவங்களால வந்து they will come back to கிருஷ்ணா கான்சியஸ் வரதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ இந்த கிருஷ்ணா உணர்வுக்கு வந்து கிருஷ்ணா உணர்வுக்கு வரவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 பேஸ் லைன்ல இருந்து தான் வராங்க அப்படிங்கறத வந்து மாதாஜி சொன்னாங்க. நம்ம வாழ்க்கையில வந்து வீட்டுல இருக்கலாம், வீட்டுல நம்முடைய பிள்ளைங்க, இல்ல மாமனார் மாமியார், இல்ல தாய் தந்தை இல்லையா? சோ இந்த உறவு முறைகள்ல நமக்கு இருக்கக்கூடிய வேறுபாடுகள் இல்லையா? யாருமே இந்த உலகத்துல வந்து பக்காவா நல்ல ஃபேமிலி தான் அமைஞ்சிருக்குன்னு நம்ம எப்பவுமே சொல்ல முடியாது. அது வெரி ரேர். அவங்களுக்கு ஃபேமிலி நல்லா அமைஞ்சிருந்தா வேற ஒரு விஷயத்துல அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம ஏதோ ஒரு ப்ராப்ளத்துல வந்து விழந்துட்டு இருப்போம். ஆனா மேனேஜபிள் ப்ராப்ளம் இருக்கும் பொழுது போய் இறைவனை தேட மாட்டோம். நம்ம எல்லாம் எப்ப இறைவனை தேடினோம் சொல்லுங்க? அடர்ந்த சஃபரா இருக்கிறப்பதான், ரொம்ப சஃபரா இருக்கும் பொழுதுதான். அந்த சஃபரிங் வந்து எந்த மாதிரியான சஃபரிங் அப்படிங்கறத வந்து 2 விதமான சஃபரிங் பத்தி சொன்னாங்க. ஒண்ணு வந்து ஆரோக்கியம். இப்ப நம்ம ஜெயபத்ர சாமி மகாராஜ் எடுத்துட்டீங்கனாலே அவருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல், அவர் அதுக்காக வரல, அவர் சிறு பிராயத்துல இருந்தே வந்திருக்கார். அவரை நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. ஆனா அவருக்கு உடல் உபாதைகள் என்பது உண்டு இல்லையா? அதையும் மீறி அவர் வந்து சாண்டிங் பண்ணிட்டு இருக்காருன்னா இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன் வச்சு. சின்ன பிராயத்துல இருந்தா அவர் நல்லாவே பண்ணார். இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன்ல வந்து இல்லையா? நிறைய உபாதைகள் உண்டு அவருக்கு. ஸோ டயாலிசிஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா, டயாலிசிஸ் வந்து வெரி பெயின்ஃபுல் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து நம்ம அதையும் கொண்டு நாம ஜபங்கள் வந்து சொல்லணும்னா கஷ்டம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்தாங்கன்னா, ஹரிதாஸ் தாக்கூர் வந்து 21 இடத்துல வந்து அவருடைய இனத்தவரை ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பார் ஹரிதாஸ் தாக்கூர். ஓகே, ஸோ ஹீஸ் அ முகமதியன். ஸோ அதனால அவருடைய நவாப் அவர் இல்லையா, அவர் வந்து இவர் இந்த ரிலீஜன் இல்லையா, இந்த நாம ஜபங்கள்ல போனது வந்து எப்பவுமே அந்தந்த இனத்தாருக்குள்ளேயே ஒரு பொறாமை இதெல்லாமே உண்டு இல்லையா? ஸோ 21 மார்க்கெட் பிளேசஸ்ல வந்து அவரை வந்து துன்புறுத்தினாங்க. ஸோ அந்த துன்புறுத்தல வந்து அவர் வந்து ஏத்துண்டார். உடல் உபாதைகள் இல்லையா? இது வந்து ஒரு ரீசன் அவருடைய வாழ்க்கையிலே. 2வது ரீசன் வந்து ஹரிதாஸ் தாகூருக்கும் அது யாருக்கு சைத்தன்ய மகாபிரபுக்குமே பாத்தீங்கன்னா வயது வித்தியாசம் இப்படி 35 வயசுக்கு வித்தியாசம் கண்டிப்பா உண்டு. ஸோ அந்த டிஃபரன்ஸ் உண்டு. ஓகே, ஸோ இவர் வந்து 60-70 இருக்கும் பொழுதுதான் அவர் வந்து ஜெகநாத் புரிக்கு வந்தது. ஸோ அப்போ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா எனக்கும் ஃப்ளோ வரவே வராது
ஓகே, ஐ வில் மிஸ் த கண்டினியூஷன். மாதாஜி சொன்னதை ரீகலெக்ட் பண்ணி சொல்றதுக்கு அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸ் வரணும் இல்லையா? ஸோ அதனால ப்ளீஸ் ஐ ஹம்பிளி ரிக்வெஸ்ட். ஸோ அந்த மாதிரி அவர் அந்த 60-70 வயசுல இருக்கும் பொழுது நாம ஜபங்கள், இறைவனுடைய கருணை அவர் அடையப்பட்டு விட்டார். ஓகே, அப்புறம் சைதன்ய மகாபிரபு வந்து சொன்னாராம், நீங்க ஆல்ரெடி வந்து கிருஷ்ணர் உங்களுக்கு அடையப்பட்டாச்சு, நீங்க அதே பிரின்சிபல்ஸ் 3 லட்சம் தடவை நீங்க வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தினேன். ஏன்னா உங்களுடைய உடல் உபாதைகள் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு அவர் ஒத்துக்கொள்ளவில்லையா. ஸோ இறைவனுடைய நாமங்கள் ஒன்றே அவருக்கு வந்து, அதாவது இதுக்கு எக்ஸாக்டா மாதாஜி ஏதோ சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் வரல டக்குன்னு. ஸோ அந்த இறைவனுடைய நாமங்களை மட்டும்தான் அவர் சொல்லணும்னு நினைச்சாரு. ஸோ அப்போ ஒரு வரம் கேட்டாராம். ஸோ இந்த நான் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து உங்களுடைய அவதார நோக்கத்தை விட்டுட்டு முடிச்சுட்டு போயிடக்கூடாது. பிகாஸ் உங்களை பிரிஞ்சு வந்து என்னால் இங்க வந்து உங்களுடைய டிசப்பியரன்ஸை வந்து என்னால தாங்கிக் கொள்ள முடியாதுன்ட்டு வந்து வரத்தை கேட்டாராம். சைத்தன்ய மகாபிரபுவும் வந்து அதை வந்து என்னது அந்த வரத்தை வந்து கொடுத்தாராம். ஓகே, ஸோ இது வந்து ஒரு பிரிவு, ஒரு அட்டாச்மெண்ட், இதுக்கான ஒரு எக்ஸாம்பிளை நாம எடுத்துக்கலாம். ஆனா இது வந்து பாசிட்டிவான பிரிவு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இல்லையா? ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சைத்தன்ய மகாபிரபு வந்து ஒரு விலை மாதுவால் வந்து 3 நாட்கள் வந்து தொடர்ந்து அவள் வந்து காத்திருந்து அதுக்கப்புறம் அவளே வந்து பக்தையாகி விட்டாள் இல்லையா? இந்த கதை தெரியும். இது புலன் நுகர்ச்சி இல்லையா? ஹரிதாஸ் தாகூருக்கு வந்து 3 நாட்கள் வந்து காத்திருந்து அவரும் வந்து எஸ் நீங்க கேட்ட சேவையை கண்டிப்பா பண்றேன்ற மாதிரி சொல்லி அவரை வந்து அமர வச்சுட்டு, ஆனா அதுக்கு முன்னாடி நான் என்னுடைய கிருஷ்ண நாமத்தை வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஸோ டெய்லி கமிட்மெண்ட் முடிச்ச பிறகுதான் உங்களுக்கு நான் அந்த கமிட்மெண்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு 3 நாட்கள் வந்து அவரால் வந்து அவங்க அதாவது 3 லட்சம் முறை சொல்றதுக்கு மட்டும்தான் அவருக்கு டைம் இருந்தது. கண்டிப்பா அந்த 3 லட்சம் முறை சொல்ல முடியாது. அதாவது இறைவனுடைய கருணை கண்டிப்பா அது எதனால வந்தது அவருக்கு அந்த இறைவனுடைய கருணை கிடைச்சதுன்னா அவருடைய டோட்டல் சரண்டர். அதனாலதான் அந்த பாவத்தை பார்க்கணும் நம்ம இல்லையா? சோ பாவத்தை என்னன்னா இந்த 108 முறை மாலைகள் தொடர்ந்து ஒரு பகவானுடைய கிருபையால வந்து இந்த 4-5 ஏகாதசிகளாக இவந்தோ அப்பப்போ அந்த இன்னட்டிடியூட் சாண்டிங் டக்குன்னு வந்துரு. ஏன்னா சுச்சுவேஷன்ஸ் அப்படி மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுத்தாலும் அதுக்கெல்லாம் பகவான்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு கூட அந்த 108 மாலையை வந்து செய்துன்னு இருக்கக்கூடிய அந்த பிராப்தத்தை வந்து பகவான் கொடுத்துருக்கார். ஆனா அதுவே வந்து 5-6 மணி நேரத்துக்கு மேல ஆகுது. ஸோ அந்த மாதிரி வந்து 7 மணி நேரம் 8 மணி நேரம் பண்ணின்னு இருக்கக்கூடிய அந்த இந்த எத்தனை 11,000 சில்லற மந்திரங்கள் ஒரு சொல்றது வந்து அவ்வளவு மணி நேரம் எடுத்துக்குது. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். ஸோ அப்படி கணக்கு போட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா அது ஒரு 30,000-40,000 கூட நம்மளால தாண்டவே முடியாது. அவர் 3 லட்சம் முறை சொல்றாருன்னா இது என்னுடைய பர்சனல் ஜபத்தினுடைய டைம் வச்சுட்டு நான் சொல்றேன் நான். ஏன்னா ஒரு மாலை பண்றதுக்கு 5 நிமிஷம் கண்டிப்பா ஆகுது. அதுக்கு குறைவா நம்மளால பண்ண முடியாது. ஓகே, ஸோ அப்படி நம்ம கணக்கு போட்டுட்டே வந்தாலுமே 1 மணிக்கு வந்து எத்தனை 5 நிமிஷம் வருது? 12 5 நிமிஷம் வருது இல்லையா? 12 × 24 எவ்வளவோ அத்தனை ரவுண்ட்ஸ் தான் நம்மளால பண்ண முடியும். ஓகே, 24 மணி நேரம். 1 மணி நேரத்துக்கு 12 ரவுண்டுன்னா 24 மணி நேரத்துக்கு 12 × 24 போட்டோம்னாக்கா நமக்கு அவ்வளவு ரவுண்ட்ஸ் மட்டும்தான் நம்மளால வந்து அத்தனை மாலை தான் நம்மளால பண்ண முடியும். ஓகே, அதுவும் × 108 போட்டுக்கணும்னாக்கா அவ்வளவுதான் நம்மளால வந்து ஜபிக்க முடியும் ஞாபகங்கள். ஸோ இப்படி இந்த அளவுக்கு இருக்கும்போது அவர் 3 லட்சம் முறை பண்றாருன்னா அது இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் வந்து பண்ண முடியும் இல்லையா? ஸோ அப்படி அவருடைய அந்த இதை வச்சு அந்த புலனுகர்ச்சி கூட அவரால் வெல்ல முடிஞ்சு. இந்த 3 நிலையில தான் மாதாஜி சொன்னாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்க்யூ மாதாஜி. அவங்க ஆடிபிளான்னு கேக்குறாங்க. தேங்க்ஸ் சொல்றதுக்குலாம் வேர்டுக்கு பவரே கிடையாது. அது தேங்க்ஸுக்கு மேல இருக்கு. அதுக்கு தகுந்த வேர்டு நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அதனாலதான் நல்லா பேசுறது. நீங்க சொல்லிருக்கலாம் மாதாஜி. என்ன மாதாஜியா அவங்களுக்கு தெரியும். நான் தனியா பேசிக்குவேன் அவங்க கிட்ட. நீங்க என்ன பேசுறீங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சதானே அடுத்த தடவை நாங்க பேச முடியும்.
ஹரே கிருஷ்ணா. So, அது வந்து தேங்க்யூ மாதாஜி. டீச்சர் ஸ்டூடெண்ட்டுக்கு மத்தியில இருக்கக்கூடிய நாங்களும் டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் தான், நீங்களும் நானும். இப்ப சொல்றாங்கல்ல மாதாஜி, இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றாங்கல்ல. ஆமா. சரி, இப்போ ஆமா. இந்த அளவுக்கு நான் மெமரி வந்து ரொம்ப, அதாவது இமிடியேட் வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துக்கிறது வந்து அவ்வளவு சுலபம் கிடையாது. ஆனா அட்லீஸ்ட் டு an extent ஒரு 80% உங்களுக்கு எல்லாமே திருப்பி சொல்ற அளவுக்கு திறனை வந்து பகவான் கொடுத்துருக்காருன்னா அந்த தூய பக்தர்களுடைய கருணையும் இருக்கிறதுனால தான். இல்லைன்னா கண்டிப்பா அதை திருப்பி சொல்ல முடியாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதுலயும் நான் 1-2 அந்த கோர்வை வந்து அப்ப ஏதாவது நான் எடுக்க போயிருப்பேன், ஏன்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு வேலை இருந்திருக்கும், அதனால நான் அது கொஞ்சம் அந்த மிஸ் ஆகும். ஸோ ஏன்னா மல்டி நீங்க டாஸ்க். கடைசி வரைக்கும் இருந்தீங்க, நான் பார்த்தேன். சரி, இன்னைக்கு நீங்க இருக்கீங்க, சொல்லிடுங்க இதுக்கெல்லாம் கொஸ்டின் எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டேன். ஓகே, நீங்க இருந்தீங்க அப்போ. குட். அவங்க விஜயகுமாரி சரி. மாதாஜினால உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்ட்ரா மைல் வந்து அந்த பாகவதம் ஆமா கிளாஸ்ல மாதாஜி, ஸ்டோரி வந்துடுது இல்லையா? அவங்கதான் ஆமா. இன்ட்ரெஸ்ட் ஜனக கொடுத்துருக்காங்க. ஜனக ஜனக மகாராஜ் ஜனக மகாராஜ் கதை சொன்னாங்களாம். நம்ம பகவத்கீதையில 6th சாப்டர் தான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இல்லையா? சோ காற்றை வேண்டுமென்றாலும் அடக்கி விடலாம், என்னால மனதை அடக்குவது கடினமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட சொல்வார் இல்லையா? சோ அப்போ பகவான் சொல்வார், பயிற்சி செய்தா அதையும் நாம வந்து அடைய பெற முடியும், ஆனால் அந்த பாதை மிகவும் கடினமானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதையை ஏற்று பக்குவம் அடைந்தவர்களை ஜனக மகாராஜா பத்தி சொல்வார். ஜனக மகாராஜா யாருடைய தந்தை? சீதா பிராட்டியினுடைய தந்தை ஆவார் இல்லையா? சோ அப்படி அவரை வந்து ரிஷிமுனிகள் வந்து கொஸ்டின் கேட்டாங்களாம். சோ உங்களால எப்படி வந்து இந்த மாதிரி உணர்வுல வந்து எப்பொழுதுமே இருக்க முடிகிறது, எங்களால முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரிஷிமுனிகள் வந்து கேட்டாங்களாம். அதற்கு ஜனக மகாராஜா சொன்னாராம், எல்லாரும் மத்தியானம் உணவுக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாராம். சரி, நான் அவருடைய உணவு அருந்தக்கூடிய அந்த அறைக்கு போனாங்களாம். அங்க மேல தலை மேல பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் கத்தி தொங்க வச்சிருந்தாங்களாம். அதாவது ஸ்வாட்ஸ் அப்படின்னா அந்த வாள் வந்து தொங்க வச்சிருந்திருக்காங்க. அதுக்கு கீழே அமர்ந்து எல்லாருக்குமே இன்னும் இங்க ஸ்வாட்ஸ் எல்லாம் இருக்குன்னா அது அப்படிதான் இருக்கும், இந்த இடத்துல சாமானியமா இப்படிதான் இருக்கும், அது எப்பவுமே அதை பத்தி நம்ம இது பண்ண வேண்டாம், நீங்க உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனக மகாராஜா வந்து உட்கார்ந்த வண்ணம் வந்து அவரும் உணவு அருந்தினார், இந்த ரிஷிமுனிகளுமே உணவு அருந்தினார்கள். சோ அது முடிஞ்ச பிறகு வெளியே வந்தாங்களாம். அமர்ந்து நீங்க உணவு அருந்தும் போது நீங்க எதை எண்ணிக்கொண்டு உணவு அருந்தினீர்கள் அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் கேட்டாராம். சோ அந்த ரிஷிமுனிகள் எல்லாம் சொன்னாங்களா, என் தலைமையில இருந்த அந்த சுவாடை மட்டும்தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னுட்டு சொன்னாராம். அதுக்கு அப்போ ஜனக மகாராஜா சொன்னாராம், என்னுடைய மனசுல எப்பவுமே பகவானை மட்டும்தான் நான் நினைக்கக்கூடிய அந்த பக்குவம் இருந்தது, ஏன்னா அவர் தலைமையிலையுமே ஸ்வாடு இருக்கு இல்லையா? சோ அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இதுதான், இந்த ஒரு ப்ராசஸ் மட்டும்தான் நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னும் பொழுது பக்குவம், அதாவது இறைவன் எப்பொழுதுமே நம் ஹிருதயத்தில் இருக்கார், அவரை மட்டுமே எண்ணக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ளணும். அப்ப நமக்கு எந்த சூழ்நிலை வந்து நம்மளை சுத்தி நிகழ்ந்த வண்ணம் இருந்தாலும் அதை வந்து நம்மளால பக்குவமான முறையில வந்து செயல்படுத்த முடியும். அங்கே ரிஷி முனிகளாக இருந்தும் அவர்கள் இந்த பௌதீகத்தின் மேல் இருக்க, பௌதீகத்துல என்ன நிகழப்போகிறது என்பதை மட்டுமே, இந்த உணர்வுகள் நமக்கு எல்லாருக்குமே உண்டு இல்லையா? நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது நம்ம வந்து இந்த விஷயம் எப்படி நடக்கும், இந்த விஷயத்தை எப்படி எடுத்துட்டு போறது இல்லையா, இப்படி எல்லாம் யோசனைகள் எல்லாம் வரும். அதெல்லாம் இறைவன் நமக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ் நமக்கு உண்டு, இட்ஸ் a டிஸ்டர்பன்ஸ் ஆக்சுவலி இல்லையா? அது நம்ம பௌதீகத்துல இன்னும் நம்ம கொஞ்சமா ஒட்டின்னு இருக்கோன்றத வந்து நமக்கு காட்டிகிட்டே இருக்கும். அது கடமையா இருக்கட்டும். ஸோ ஆரம்ப கட்டத்துல நாம வெறும் பௌதீகத்தை மட்டுமே நினைச்சுட்டு இருப்போம், ஆனா சில விஷயங்களை நம்ம கடமையா இருக்கும்போது அது எப்படி எடுத்துன்னு போறன்ற ஆலோசனையும் இருக்கும். அந்த ஆலோசனை வந்து நம்ம தானா உற்பத்தி பண்ணிக்கிறதுல அது சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து பதிஞ்சு இருக்கும் இல்லையா? அப்ப பதிஞ்சு இருக்கும் போது நம்ம நாம ஜபங்களே சொல்லும் பொழுது கூட அது சடனா வந்து பாப்பப் இல்லையா, வெளியில வரும். சோ அந்த உணர்வை மறுபடியும் தட்டி நம்ம என்ன பண்ணணும், நீ உள்ளுக்குள்ள போ, இது தேவையற்ற ஒன்று, இப்ப நான் பண்ணக்கூடியது நாம ஜபம், இறைவனை மட்டும்தான் எண்ணணும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங் மனசை வந்து நாம எடுத்துட்டு வரணும். சோ இந்த புலன் நுகர்ச்சி, துயருற்ற நிலை இல்லையா, இதெல்லாமே வந்து வாழ்க்கையில வந்து எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒன்றுதான். அதை நாம பக்குவமான முறையில செயல்படுத்தணும் அப்படிங்கறத வந்து நன்னா தெரிஞ்சுக்கணும். ஓகே, சரிங்களா? இப்ப நம்ம பாகவதம் கிளாஸ் போலாமா? ஓகே, ஓம் நமோ பகவதே. போலாம் மாதாஜி. ஆனா அதை விட இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நீங்க சொன்னதெல்லாம் பாகவதை கூட நாங்க அப்புறமா படிச்சுக்கலாம், இது நாங்க கேட்க முடியாது. ஓகே, தேங்க்யூ ஆல். அதெல்லாம்
நம்ம குரு பரம்பரானுடைய கருணை, இறைவனுடைய கருணை உங்களுக்கு எல்லாம் சேரணுன்றதும் உங்களுக்கு இருந்திருக்கு. அந்த சுக்குருத்தி இருக்கிறதுனால இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்பை பெற்றிருக்கீங்க. ஸோ அந்த நல்ல கருத்துக்களை எல்லாம் ஏற்று வாழ்க்கையில நீங்க எல்லாரும் கூட பக்குவம் அடையணும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளோட இன்னைக்கான செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்ட பிராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகே. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலே ஷலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. नमो ओम विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामी निधि नामिने. नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. ओके, सो இன்னைக்கு நாம 19வது ஸ்லோகம். प्रगल्पैवत्स्तं कपिलं सिद्धा संकल्पनामयी सिद्धिं नभसि विद्यां च एषा विद्याधराय दय. यस, वासिंग माताजी. चित्रलेखा माताजी. जय महालक्ष्मी. ओके, चित्रलेखा माताजी वासिंग. சேதுலட்சுமி மாதாஜி. எஸ், 3 பேர் வாசிங்க இன்னைக்கு. அப்புறமா டைம் இருந்தா நிச்சயம் யாருக்குன்னா கொடுக்கலாம். चित्रलेख माताजी वासिंग वासिंग. यस माताजी. प्रकल्प्यवत्सं कपिलं सिद्धाः संकल्पनामयीं सिद्धिं तपसि विद्यां च ये च विद्याधरादयः. प्रकल्प நியமத்தினால், வத்சம் கன்று, கபிலம் மாமுனிவர் கபிலர், சித்தாக சித்தலோகத்தை சேர்ந்தவர்கள், சங்கல்பனா மயீம் சங்கல்படுத்த தொடங்கினர், சித்திம் யோக சித்திகள், நபசி வானத்தில், வித்யாம் அறிவு, ச மேலும், எவர்கள், ச மேலும், வித்யாதர ஆதய வித்யாதர லோகத்தை சேர்ந்தவர்களும் பிறரும். மொழிபெயர்ப்பு. இதன் பின்னர் சித்தலோகத்தை சேர்ந்தவர்களும் வித்யாதர லோகத்தை சேர்ந்தவர்களும் மாமுனிவர் கபிலரை கன்றாக்கி வானத்தை கலசமாக்கி அதில் அனிமாவிலிருந்து தொடங்கும் யோக சித்திகளை பாலாக கறந்தனர். உண்மையில் வித்யாதர லோகத்தை சேர்ந்தவர்கள் வானில் பறக்கும் ஆற்றலுடையவர்கள் ஆவர். பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். சித்தலோகம் வித்யாதர லோகத்தை சேர்ந்தவர்கள் இயற்கையிலேயே யோக சித்திகளின் ஆற்றல் பெற்றவர்களாவர். அவர்கள் விண்ணில் மட்டுமல்ல, தங்கள் விருப்பம் போல் ஒரு கிரகத்திலிருந்து மற்றொரு கிரகத்திற்கும் பறந்து செல்லக்கூடியவர்கள் ஆவர். மீன்கள் நீரில் நீந்துவதைப் போல் வித்யாதரர்கள் வானம் எனும் கடலில் நீந்தும் வல்லமை பெற்றவர்கள். சித்தர்கள் அனைத்து மாயா சக்திகளும் உடையவர்களாவார். இவ்வுலகைச் சேர்ந்த யோகிகள் அட்டயோகம் என்னும் 8 வகை யோகங்களை பயிற்சி செய்கின்றனர். அவை யாமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரண, தியானம் மற்றும் சமாதி ஆகியவை. இந்த யோக முறைகளை ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பயில்வதனால் யோகிகள் பல்வேறு நிறைவுகளை எய்துகின்றனர். அவர்களால் கடிகனும் சிறியவராகவும் இதயத்திலும் பெரியவர்களாகவும் மாற முடியும். அவர்களால் ஒரு தனி உலகையே படைக்க முடியும். அவர்கள் நினைத்ததை அடைவர். எந்த ஒரு மனிதனையும் கட்டுப்படுத்துவர். சித்தலோகத்தை சேர்ந்தவர்கள் அனைவருமே இச்சக்தி பெற்றவர்கள். ஒருவன் வானத்தில் இயந்திர உதவியின்றி தானாக பிறந்தான் என்றால் அது நமக்கு வியப்பா இருக்கும். ஆனால் வித்யாதர லோகத்தில் சாதாரணமாக பறவைகள் பறப்பதை போல் வித்யாதரர்கள் பறந்து கொண்டிருப்பர். அதுபோல் சித்தலோகத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் சிறந்த யோகிகள் என்பதோடு மயா சக்திகள் நிறைந்தவர்களும் ஆவார். இச்லோகத்தில் வரும் கபிலமுனி சாங்கிய யோக தத்துவத்தினை விளக்கி கூறியவர் ஆவார். அவர் தந்தை கர்தம முனிவர் மிகச்சிறந்த யோகியும் தெய்வீக ஆற்றலுடையவரும் ஆவார். உண்மையில் கர்தம முனிவர் ஒரு சிறிய நகரை போன்று தோட்டங்களும் மாளிகைகளும் பணியாளர்களும் பணிப்பெண்களும் கொண்ட ஒரு ஆகாய விமானத்தினை படைத்து அதில் கபில முனிவரின் தாய் தேவகூதியையும் அவர் தந்தை கர்தம முனிவரும்
பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உலகங்களுக்கும் பயன் செய்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது நாம எல்லாம் படிச்சிருக்கோம் ஆல்ரெடி இல்லையா? ஞாபகம் வரும் நமக்கு. அடுத்து சேதுலட்சுமி மாதாஜி வாசிக்கும். அந்யே ச மாயினோ மாயாம் அந்தர்தானாத் புதாத்மனாம் மயம் பிரகல்ப்ய வத்சம் தே துதுஹு தாரணாமயம். हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। अन्ये च मायिनो माया अंधर्धनात्पुदात्मनां मयं प्रगल्प्यं वत्सं दे தாரணாமயே. அந்யே மற்றவர்கள், ச மேலும், மாயின மாயாவதிகள், மாய சக்திகள், அந்தர்தான மறைதல், அற்புதம், ஆத்மனாம் உடலின், மயன் என்னும் அசுரன், பிரகல்பிய செய்து, வத்சம் கன்றுக்குட்டி, தே அவர்கள், துதுஹு கறந்தன, தாராணமயும் சங்கல்பம் செய்ய தொடங்கினர். மொழிபெயர்ப்பு. கிம்புர லோகத்தைச் சேர்ந்த பிறரும் கூட மயன் என்னும் அசுரனை கன்றாக்கி மாயா சக்திகளை பாழாக கறந்தனர். அச்சக்தியின் துணை கொண்டு கண்ணுக்கு தெரியாதவாறு மறையலாம், வேறொரு வடிவத்தில் தோன்றலாம். பொருளுரை. கிம்புருட லோகத்தை சேர்ந்தவர்கள் பல்வேறு அதிசயித்தக்க மாயமான செயல்களை செய்பவர்கள். ஒருவன் கற்பனையில் மட்டுமே நினைப்பதை கூட அவர்கள் நேரே செய்து காட்டும் வல்லமை பெற்றவர்கள் என்றும் கூறலாம். இவ்வுலகை சேர்ந்தவர்கள் தாங்கள் எதனை நினைத்தாலும் அல்லது கற்பனை செய்தாலும் அதனை உடனே இத்தகு சக்திகளை வைத்திருப்பதற்கு ஈசிதா என்று பெயர் உண்டு. அசுரர்கள் இது போன்ற ஆற்றலை யோக சித்திகளின் மூலமே பெறுகின்றனர். ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் தசம கண்டத்தில் படிக்கிற மாதாஜி, கொஞ்சம் நெட்வொர்க் போயிடுச்சு மாதாஜி. நோ ப்ராப்ளம். தசம ஸ்கந்தத்தில் நீங்க அதனாலதான் நான் யாருக்கும் கொடுக்கல. நீங்க இது போன்ற ஆற்றலை அசுரர்கள் இது போன்ற ஆற்றலை யோக சித்தியின் மூலமே பெறுகின்றனர். ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டமான தசம ஸ்கந்தத்தில் கிருஷ்ணர் முன் எவ்வாறு இவ் அசுரர்கள் வெவ்வேறு வடிவங்களில் தோன்றினர் என்பது நன்கு விளக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணர் மற்றும் அவர் தோழர்களான மாடுமேய்க்கும் சிறுவர்கள் முன்பு பகாசுரன் மிக பெரிய நாரையாக தோன்றினான். இவ்வுலகில் இருக்கும் பொழுது பகவான் கிருஷ்ணர் கிம்புருட லோகத்தில் அற்புதமான மாயா சக்திகளை வெளிப்படுத்தக்கூடிய பல அசுரர்களுடன் போரிட வேண்டியிருந்தது. கிம்புருடர்களுக்கு இச்சக்தி இருக்கையிலே வாய்க்க பெற்றிருந்தது. ஆனால் இவ்வுலகை சேர்ந்தவர்களோ பல்வேறு யோக பயிற்சிகள் மூலமே இச்சக்திகளை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. அடுத்து வேற யாராவது வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. ஜெயமகாலட்சுமி மாதாஜி. இருங்க, ஜெய மகாலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா வாசி. ஓகே மாதாஜி. ஜெய மகாலட்சுமி மாதாஜி இருக்காங்களா? நெட்வொர்க் ப்ராப்ளமாவே இருக்கு மாதாஜி. நீங்க நோ ப்ராப்ளம், நான் முடிச்சிட்டேன். யூ ஜஸ்ட் பி லிசன். யூ பி லிசன். தேங்க்யூ. வாசிங்க. யக்ஷ ராக்ஷாம்சி பூதானி பிசாச பிஷிதாசனா பூதேஷ வத்சலா துதுஹு கபாலே ஷதஜாசவம். ஜெய மகாலட்சுமி மாதாஜி. யக்ஷரம்சாம்சி பூதானி பிசாச பிசிதாசனா பூதேச வத்சா துதுஹு கபாலே தாசவம். யட்சர்கள் குபேரபுரியை சேர்ந்தவர்கள், ரக்ஷாம்சி ராட்சதர்கள், நரமாமிசம் உண்போர், பூதானி பூதங்கள், பிசாசுகள், பிசித அசனா மாமிசம் உண்பதை வழக்கமாக உடையோர், பூதேச சிவபெருமானின் அவதாரமான ருத்திரன், வத்சா அவரை கன்றாக்கி, துதுஹு பால் கறந்தனர், கபாலே வத்சா அவரை மண்டை ஓடுகளில், க்ஷதையை
ரத்தம், ஆசவம், புளித்த மதுபானம். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை எழுதியவர் எஸ். பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத கி ஜெய். யக்ஷர்களும் ராட்சதர்களும் பேய்களும் பூதங்களும் நரமாமிசம் உண்போர் ஆவார். பின்னர் இவர்களெல்லாம் சேர்ந்து சிவபெருமானின் அவதாரமான ருத்ரனை பூதநாதன் கன்றாக்கி இரத்தத்தினால் செய்யப்படும் மதுபானத்தை கறந்து அதனை மண்டை ஓடுகளில் தேக்கினர். பொருளுரை: மனித வடிவம் பெற்ற சில உயிர்கள் உள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கொஞ்சம் உங்க வீட்டுல பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் மியூட் பண்ணுங்களா மாதாஜி, கொஞ்சம். தேங்க்யூ. மனித வடிவம் பெற்ற சில உயிர்கள் உள்ளன. இவர்களின் வாழ்க்கை நிலையும் உண்ணும் முறையும் மிகவும் வெறுக்கத்தக்கனவாகும். பொதுவாக அவர்கள் மாமிசமும் புளித்த இரத்தமும் அருந்துவர் என்பது இச்லோகத்தில் தஜாசவம் என்று கூறப்படுகிறது. இவ்விழிந்த மனிதர்களின் தலைவர்களே யக்ஷர்கள், ராட்சதர்கள், பூதங்கள் மற்றும் பிசாசுகள் ஆவர். தமோ குணத்தைச் சேர்ந்த இவர்கள் ருத்ரனின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளவர்கள். ருத்ரன் சிவபெருமானின் அவதாரம் ஆவார். இவரே இயற்கையின் தமோ குணத்திற்கு பொறுப்பாவார். சிவபெருமானுக்குரிய மற்றொரு பெயர் பூதநாதன். இதன் பொருள் பூதங்களின் தலைவன். பிரம்மதேவன் 4 குமாரர்கள் எடுத்து ஆத்திரம் கொண்ட பொழுது ருத்ரன் பிரம்மதேவனின் விழிகளுக்கு இடையிலிருந்து பிறந்தார். ஹரிகிருஷ்ண மாதாஜி. சாய் மாதாஜி. நோ இஷ்யூஸ் மாதாஜி, கொஞ்சம் அது மட்டும் பாத்துக்கோங்க. ஹரே. ஓகே, அடுத்து வேற யாரு படிக்கணும்? கலாவதி மாதாஜி வாசி. ததாஹயோ தந்து சுகா சர்பகா நாகஸ்தா தக்ஷகம் விதாய வத்சம் துதுஹுர் விலபாத்ரே விஷம்பயஹ. எஸ் வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ததா ஹயோ தந்த சுகः சர்பாநாகாசதக்ஷகம் விதாய வக்ஷம் துதுஹுர்பில பாத்ரே விஷம்பயஹ. ததா இது போன்று அகய படமெடுக்காத பாம்புகள், தந்த சுகாக தேள்கள், சர்பாக சர்ப்பங்கள், நாகாக நாகங்கள், ச மேலும் தக்ஷகம் நாகங்களின் தலைவனான தக்ஷகன், விதாய செய்து, வச்ச கன்று, துதுஹு கறந்தனர், பில பாத்ரே பாம்பு புற்றுகளை பாத்திரமாக்கி, விஷம் பய பாலாக. மொழிபெயர்ப்பு: இதன் பின்னர் படமெடுக்காத பாம்புகள், பெரிய நாகங்கள், தேள்கள் மற்றும் நச்சு உயிர்கள் அனைத்தும் பூமியிலிருந்து பாலாக விஷம் முழுவதையும் கறந்து அவ்விஷத்தை புற்றுகளை பாத்திரமாக்கி அதில் வைத்து கொண்டன. அவைகள் தக்ஷனிலிருந்து ஒரு கன்றினை உருவாக்கி இருந்தன. பொருளுரை: இந்த உலகில் பல்வேறு வகையான உயிர்கள் உள்ளன. பல வகை ஊர்வனவும் தேள்களும் கூட முதற் கடவுளின் ஏற்பாட்டின் பேரில் வாழ்வதற்குரிய வசதியினை இங்கு பெற்றிருக்கின்றன. அதாவது ஒவ்வொருவரும் தனது உணவுப் பொருளை இப்பூமியிலிருந்தே பெற்றுக் கொள்கின்றனர் என்பதாகும். பௌதீக குணங்களுடன் ஒருவனுக்கு இருக்கும் தொடர்பினை பொறுத்தே அவன் ஒரு குறிப்பிட்ட தன்மையை உடையவனாக வளர்ச்சி அடைகிறான். பயபானம் புஜங்கானாம். பாம்பிற்கு பால் வார்த்தால் அது தன் விஷத்தை அதிகரித்து கொள்ளும். மாறாக ஒரு முனிவருக்கோ அல்லது மகானுக்கோ பால் கொடுத்தால் அவரது மூளை அணுக்கள் நன்கு வளர்ச்சி பெற்று அவர் ஆன்மீக வாழ்வில் மிக உயர்ந்த நிலையினை அடைவார். இவ்வாறு பகவான் உயிர்கள் அனைத்திற்கும் தேவையான உணவினை வழங்கவே செய்கிறார். இருப்பினும் உயிர்கள் ஜட இயற்கையின் குணங்களோடு கொள்ளும் தொடர்பின் மூலம் ஒரு குறிப்பிட்ட தன்மையில் வளர்ச்சி அடைகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பிரேமா மாதாஜி வாசிங்க. பசவோ யசவம் ஷீரம் வக்ஸம் கிருத்வா ச கோ ஸ்மிருஷம் அரண்யபாத்ரே சாதுக்ஷன் மிருகேந்திரே சா தம்ஸ்ரிணः க்ரவ்யயாத பிராணீன க்ரவ்யம் துதுஹு ஸ்வே கலேவரே சுபர்ணவத்ஸா விதகாச்சரம் சராச்சரம் ஏவச்ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. பசவோ யவசம் க்ஷீரம் பஸ்ஸம் கிருத்வா ச கோவ்ருஷம் அரண்யபாத்ரே சாதுக்ஷன் மிருகேந்திரேண ச தம்ஸ்ரிணः க்ரவ்யாதா பிராணின க்ரவ்யம் துதுஹு ஸ்வே கலேவரே சுபர்ணோ வத்ஸா விதஹா
சரம் சாச்சரமேவ ச. பசவக மாடுகள், யவசம் பசும் புற்கள், க்ஷீரம் பால், வத்சம் கன்று, கிருத்வா செய்து, ச மேலும், கோவிருஷ்டம் சிவபெருமானின் வாகனமான காளை, அரண்ய பாத்திரே காடு என்னும் பாத்திரத்தில், ச மேலும், அதுக்ஷன் பால் கறந்தனர், மிருக இந்திரேன சிங்கத்தினார், ச மேலும், தம்ஷினக கோரை பற்களை உடைய விலங்குகள், கிரவ்ய ஆதாக பச்சை மாமிசம் உண்ணும் விலங்குகள், பிராணினக உயிர்கள், கிரவ்யம் தசை, துதுகு எடுத்து, ஸ்வே சொந்தமாக, கலேவரே அவர்கள் உடல் என்னும் பாத்திரத்தில், சுபர்ண கருடன், வத்சாகா அவரது கன்று, விகாகா பறவைகள், சரம் அசையும் உயிர்கள், ச மேலும், அசரம் அசையாத உயிர்கள், ஏவ உறுதியாக, ச மேலும். மொழிபெயர்ப்பு ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். 4 கால் பிராணிகளான பசுக்கள் போன்றவை சிவபெருமானின் வாகனமான காளை மாட்டிலிருந்து ஒரு கன்றினையும் காட்டினை பாத்திரமாகவும் செய்து பால் கறந்தன. அதனால் அவை உண்பதற்கு பசும் புற்களை பெற்றுக்கொண்டன. கொடிய விலங்குகளான புலிகள் போன்றவை ஒரு சிங்கத்தை கன்றாக்கி அதன் மூலம் தசைகளை பாலாக பெற்றன. பறவைகள் கருடனிலிருந்து ஒரு கன்றினை உருவாக்கி பூமியிலிருந்து அசையும் சிறு பூச்சிகள் மற்றும் அசையாத செடி கொடிகள் போன்றவற்றின் வடிவில் பாலை பெற்றுக்கொண்டன. பொருளுரை. பகவான் விஷ்ணுவின் வாகனமான கருடனிலிருந்து பல மாமிசம் உண்ணும் பறவைகள் தோன்றின. உண்மையில் ஒரு குறிப்பிட்ட குரங்குகளை உண்பதிலேயே ஆர்வமுடையதாய் இருக்கிறது. கழுகுகள் ஆடுகளை உண்பதில் ஆர்வமுடையன. மேலும் கனிகளையும் கொட்டைகளையும் மட்டுமே தின்று வாழும் பறவைகளும் இருக்கின்றன. அதனால்தான் சரம் என்னும் வார்த்தை அசைகின்ற உயிரினங்களையும், அசரம் என்னும் வார்த்தை அசையாத உயிர்களான மரம், செடி, கனிகள், காய்கறிகளை குறிப்பிடுகிறது. இஸ்லோகத்தில் இவ்விரண்டு சொற்களுமே உள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், நெக்ஸ்ட் புஷ்ப மாதாஜி வாசிங்க. வடவத்ஸா வனஸ்பதய ப்ருதக் ரசமயம் பயஹ க்ரியோ ஹிமவத் வத்ஸா நானா தாதூன் ஸ்வ சானுஷு. எஸ், வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வடவத்ஸா வனஸ்பதய ப்ருதக் ரசமயம் பயஹ க்ரயோ ஹிமவத் வத்ஸா நானா தாதூன் ஸ்வ சானுஷு. வத வத்ஸா மரத்தினை கன்றாக்கி, வனக பதயக மரங்கள், பிருதக் வேறுபாடு, ரசமயம் சாற்றின் வடிவத்தில், பயக பால், கிரயக மலைகளும் முகடுகளும், ஹிமவத் வத்ஸாக இமயமலையினை கன்றாக்கி, நானா பல்வேறு, தாதூன் தாதுக்கள், ஸ்வ சொந்த, சானுசு அவற்றின் சிகரங்களின் மேல். மொழிபெயர்ப்பு. மரங்கள் எல்லாம் சேர்ந்து ஆலமரத்திலிருந்து ஒரு கன்றினை உருவாக்கி பல்வேறு சுவைமிக்க சாறுகளை பாலாக எடுத்து கொண்டன. மலைகள் எல்லாம் இமயமலையினை கன்றாக்கி பல்வேறு கனிமங்களையும் தாது பொருட்களையும் சிகரம் என்னும் பாத்திரங்களில் கறந்து கொண்டன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2 இடங்களை நீங்க பாத்தீங்கன்னாக்கா பாத்திரமே கிடையாது. ஒண்ணு இந்த மாயை இல்லையா, மாயை கிம்பூர வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா பாத்திரம் இருக்காது. இந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னா மரங்கள் என்ன பண்றது, ஆலமரத்தை கன்றாக்கி அதனால வரக்கூடிய அந்த சுவைமிக்க சாறுகள், அதாவது அதை பாலாக அவர்களே எடுத்துக்கொள்கிறார்கள். அவங்க எதுலையுமே ஏந்தி வைக்கல. ஓகே, இந்த 2 இடங்கள்ல கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. லெட் அஸ் கோ தேர். ஸோ அதாவது இதோட இந்த டேபுலேஷன் முடியுது. அதுக்கப்புறம் குளோரிஃபிகேஷன் எல்லாமே நடக்கும். ஸோ அதை நம்ம பார்க்கலாம். இந்த டேபுலர் கால்மே முடியறது இதோட. ஓகே. பிரகல்பய வத்சம் கபிலம் சித்தா சங்கல்பனாமயீம் சித்திம் நபசி வித்யாயம் சயே சா வித்யாதராயஹ. பிரகல்ப நியமித்தனர், வத்சம் கன்று, கபிலம் மாமுனிவர் கபிலர், சித்தா சித்தலோகத்தை சேர்ந்தவர்கள், சங்கல்பனா மயீம்
சங்கல்பத்துடன் தொடங்கினர். சித்திம் யோக சித்திகள், நபசி வானத்தில், வித்யாம் அறிவு, சா மேலும், ஏ எவர்கள், சா மேலும், வித்யாதர ஆதய வித்யாதர லோகத்தை சேர்ந்தவர்களும் பிறரும். சோ இப்போ மொழிபெயர்ப்பு. இதன் பின்னர் மாதாஜி சித்த ஒரே ஒரு லோகத்தை சின்ன சந்தேகம் மாதாஜி. அதாவது இதெல்லாம் வளங்கள் வந்து இந்த வளங்கள் ஒவ்வொன்றா வெளியில போயிடும். பூமி வந்து வெளிப்படுத்துறாள். ஓகே மாதாஜி. வெளிப்படுத்தல, அத வந்து அவள் கிட்ட இருக்கிறத வந்து இவங்க எல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஓகே ஓகே மாதாஜி. அவ வந்து இப்போ அதாவது இத்தனை நாள் அவளுடைய இதுல வந்து வச்சிட்டு இருந்தா இல்லையா? சோ ஏன் வச்சிட்டு இருந்தா? ஏன்னா இங்க அதர்மம் என்பது தழை தோகும் பொழுது எல்லாமே அவளுக்குள்ளே சென்று அடங்கிவிடும் இல்லையா? சோ இப்போ ஒன்னா வந்து வெளியில எடுக்கிறது. இப்ப கலியுகம் முடியும் போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பா இருக்கும். எல்லாமே போய் அவளுக்குள்ள அடங்கிவிடும். மீண்டும் சத்திய யுகம் வரும் பொழுது மீண்டும் வந்து இந்த லீலைகள் வந்து என்ன லீலைகள் இறைவன் வந்து படைச்சிருக்காரோ அது கண்டிப்பாக நிகழும். ஆக்சுவல் ஓகே. அப்ப சத்தியயுகம் வரும்பொழுது பாப்புலேஷன் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 மினிமலா ரொம்ப அப்ப மீண்டும் படைக்கக்கூடிய இதுதான் வரும். ஏன்னா கலியுகம் வந்தாக்க எல்லாமே அழிவு தான் இந்த இடத்துல இல்லையா? சோ யார் வந்து இந்த சத்தியுகத்திற்கு குவாலிபிகேஷனா இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் இந்த இடத்துல மிஞ்சுவாங்க. அது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5% மீதம் இருப்பாங்க. அவங்க இந்த மகா பிரளயம் வந்த பொழுதும் இல்லையா, இந்த ஆத்ம ரூபம் மற்றும் இந்த சூக்ஷ்ம உடலோட மட்டும் அவங்க வந்து ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில் பொசிஷன்ல தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் படைக்கும் காலம் வரைக்குமே அந்த இதுல எந்த மாற்றமும் இருக்காது இல்லையா? இடைப்பட்ட காலத்துல எந்த ஒரு நிகழ்வுமே இந்த அதாவது இந்த 14 லோகங்களையுமே வந்து அந்த எந்தெந்த லோகங்கள் பேசிக்கலி மாற்றங்கள் வரும்னா இந்த பூர் லோகம், புவர் லோகம், அதுக்கப்புறம் இன்னொரு லோகத்துலதான் நிறைய மாற்றங்கள் வரும். சில லோகங்கள் வந்து இருந்துட்டு இருக்கும். அது எல்லாமே வந்து ஸ்டாண்ட் ஸ்டில் பொசிஷன்ல தான் இருக்கும். மீண்டும் படைக்கும் காலம் வரும்பொழுது இறைவனுடைய கடைக்கண் பார்வைப்படும் பொழுது அவங்க எல்லாம் செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே. சிலதெல்லாமே இந்த மகா பிரளயம் வரும் பொழுது அந்தந்த உலகத்துல இருக்கு. இப்ப வந்து துருவ மகாராஜ் வந்து எங்க இருக்கார்? ஆக்சுவலி துருவ உலகத்துல இருக்கு. அதாவது சாரி இந்த துருவ நட்சத்திரத்துல அந்த கோள்ல இருக்கார். சோ இந்த மகா பிரளயம் அதாவது பிரம்மருடைய 100 ஆண்டுகள் முடிஞ்ச பிறகு அவர் வைகுண்ட லோகத்தை நரசிம்ம டிடி பிரதானமா இருக்கக்கூடிய அந்த வைகுண்ட லோகத்தை போய் சேருவார். சில பேர் எல்லாமே வந்து பிரம்ம ஜோதிர்ல இணைவாங்க. இப்படி எல்லாமே வந்து யாருடைய இலக்கு என்ன மாதிரி இருக்கோ அந்த இடத்துல போய் சேருவாங்க. சோ எந்த இலக்குமே இல்லாதவங்க மீண்டும் இங்க பிறவி எடுக்க வேண்டியவங்க எல்லாமே அவங்களுடைய கணக்கு பிரகாரம் மீண்டும் வந்து பிரளயம் முடிஞ்சு அந்த காலகட்டங்கள் முடிஞ்ச பிறகு படைக்கும் காலம் வரும்பொழுது அவங்க எல்லாருமே வந்து இயங்க ஆரம்பிப்பாங்க. ஓகே. சோ அப்படி புதுசா படைக்கப்படுவதும் இருக்கும். ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்கா இருக்கிறவங்களும் வந்து மீண்டும் வந்து இயங்க ஆரம்பிக்கிறதுக்கான அந்த காலகட்டங்களும் இருக்கும். சில பேர் வெறுமனே ஆத்மம் மற்றும் சூக்ஷ்ம உடல்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய உடல் வந்து பிரம்மரால வழங்கப்படும். இதெல்லாம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இவ்வாறுதான் வந்து இந்த பிரபஞ்ச தோற்றம் சிருஷ்டிக்கப்படுகிறது, ரட்சிக்கப்படுகிறது, அழிக்கவும் படுகிறது, மீண்டும் படைக்கப்படுகிறது. ஸோ இந்த சைக்கிள் வந்து போயிட்டே இருக்கும். ஸோ கலியுகம் வந்து ரொம்ப ரொம்ப டிகிரேடடா ஆகும் பொழுது அதனுடைய முடிவு காலத்துல எல்லாமே இந்த இடத்துல பெரிய டிவாஸ்டேஷன் நடக்கும் ஆக்சுவலி. ஏன்னா அதர்மம் என்பது அவ்வளவு பீக்ல இருக்கும். தர்மத்துக்கு சம்பந்தப்பட்டவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா இருப்பாங்க. அவங்க ரொம்ப கடுமையான சங்கடத்துல இருந்துட்டு இருப்பாங்க. அவங்கள ரட்சிக்கிறதுக்காக வந்து இறைவன் வந்து கல்கி அவதாரம் எடுத்துட்டு வருவார். சோ அப்படி ஒரு இது நாம பார்க்கணும். அதனால யாராவது கல்கி அவதாரம் ஆல்ரெடி நான் வந்திருக்கேன் அப்படின்னாக்கா நாம நம்பிடக்கூடாது. ஓகே. சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதை தான் நாம பரிபாலிக்கணும். சித்திகள் நபசி வானத்தில், வித்யாம் அறிவு, சா மேலும், ஏ எவர்கள், சா மேலும், வித்யாதர ஆதாய வித்யாதர லோகத்தை சேர்ந்தவர்களும் பிறரும். சோ இதன் பின்னர் சித்த லோகத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா? சித்த லோகத்தை சேர்ந்தவர்களும் வித்யாதர லோகத்தை சேர்ந்தவர்களும் என்ன செய்யறாங்கனாக்கா, மாமுனிவர் கபிலரை வந்து கன்றாக்கி அப்படின்னா அவருடைய அனுகிரகத்தால அவர் தான் இந்த செயல்ல ஈடுபடுகிறார். அவர் என்ன பண்றார்? சித்திகளை அஷ்ட சித்திகள் எல்லாமே பூமிக்குள்ள அடங்கி இருக்கிறது எல்லாமே அவரால் வந்து ரெஸ்கியூ செய்யப்படுறது. பூமியிலிருந்து அவர் எடுத்துக்கிறார். ஓகே. அனிமாவிலிருந்து தொடங்கும் யோக சித்திகளை வாளாக அவர் கறந்தார் அப்படின்னா அது எல்லாத்தையுமே பூமியிலிருந்து அவர் எடுத்துக்கிறாருன்னு அர்த்தம். உண்மையில் வித்யாதர லோகத்தை சேர்ந்தவர்கள் வானில் பறக்கும் ஆற்றல் உடையவர்கள் ஆவர். நம்ம ஆல்ரெடி கர்த முனிவரை பத்தி எல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? சித்தலோகம் வித்யாதர லோகத்தை சேர்ந்தவர்கள் இயற்கையிலே யோக சித்திகள் ஆற்றலை பெற்றவர்கள் ஆவர். அவர்கள் விண்ணில் மட்டுமல்ல தங்கள் விருப்பம் போல ஒரு கிரகத்திலிருந்து மற்றொரு கிரகத்திற்கு பறந்து செல்லக்கூடியவர்கள் ஆவர் இல்லையா?
இங்க இருந்து பிரம்மலோகத்துல இருந்து சத்தியலோகம், சாரி பிரம்மலோகத்துல இருந்து தப்போலோகம், தப்போலோகத்துல இருந்து இன்னொரு லோகத்துக்கு இல்லையா. ஏன் நம்ம பூமண்டலத்திற்கு கூட அவங்க வந்து செல்லக்கூடிய அந்த அவங்களுக்கு அந்த ஆற்றல் என்பது உண்டு. அவர்கள் மீன்கள் நீரில் நீந்துவதை போல வித்யாதரர்கள் சில பேர் வந்து பறந்து செல்வாங்க, சில பேர் வந்து அப்படியே அந்த வானத்துல பாத்தீங்கன்னாக்கா நீந்திர மாதிரி இருக்கும். வல்லமை பெற்றவர்கள். சித்தர்கள் அனைத்தும் மாயா சக்திகளும் உடையவர்கள் ஆவர். இவ்வுலகை சேர்ந்த யோகிகள் அஷ்டாங்க யோகம் இல்லையா, யமா நியமா இல்லையா, ஆசனா, அடுத்து பிராணயாமா, பிரத்யஹாரா, தியாரணா, தியானா மற்றும் சமாதி, இது எல்லாமே வந்து நம்ம 6th சாப்டர் பகவத்கீதையில நன்னாவே படிச்சிருக்கோம். நான் உங்களுக்கு நிறைய வாட்டி கூட அதை சொல்லியிருக்கேன். இந்த யோக முறைகள் ஒன்றின் பின் ஒன்றாக தொடர்ந்து பயில்வதனால் யோகிகள் பல்வேறு நிறைவுகளை எய்துகின்றனர். அவர்களால் கடிகினும் சிறியவற்றில் சிறியதாகவும் பெரியவற்றில் பெரியதாகவும் இல்லையா அவங்களால பண்ண முடியும். இமயமலையை காற்றில் பெருசா பண்ற அளவுக்கு கூட அவங்களால அவருடைய ரூபத்தை அவங்களால மாற்றி அமைக்க முடியும். மேலும் கடுகு மாதிரி சிறிய அளவுக்கு கூட அவங்களால வந்து தன்னுடைய ரூபத்தை வந்து கொண்டு போக முடியும். இது எல்லாமே நாம சித்திகள் மூலியமா தான் நடக்கும். அவர்கள் ஒரு தனி உலகையே படைக்க முடியும். இதுக்கு எக்ஸாம்பிள் விஸ்வாமித்ர முனிவரை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா. திருசங்கு சொர்க்கத்தையே அவரால் படைக்க முடிஞ்சது பிகாஸ் ஆஃப் த சித்திஸ் ஒன்லி. ஓகே, அவர் வந்து தபஸ் வாழ்க்கையை மேற்கொண்டு மனிதனாக பிறந்து தபஸ் வாழ்க்கையை மேற்கொண்டு அந்த சித்திகளை அவர் பெற்றார். அவர்கள் நினைத்ததை அடைவர். எந்த ஒரு மனிதனையுமே கட்டுப்படுத்துவர். சித்திஸ் இருக்கிறவங்க வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அந்த இது உண்டு. சித்தலோகத்தை சேர்ந்தவர்கள் அனைவருமே அதாவது தன்வசப்படுத்திக் கொள்வார்கள் சித்திகளை உபயோகப்படுத்தி. இல்ல அவங்கள வந்து ஒரு நிலையில வைக்கணும்னாலும் அவங்களால பண்ண முடியும். சோ பர்பஸ் எதுவானா இருக்கலாம், அந்த செயல்களை அந்த சித்திகளை கொண்டவர்களால செய்யும். இந்த அஸ்ட்ரல் டிராவல்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ரெஸ்கியூ பண்ணக்கூடிய அந்த நல்ல ஆத்மாக்கள் எல்லாமே வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அபாயமான சூழ்நிலையில போயிட்டு அந்த ஆத்மா அங்கே சென்று அந்த சூழ்நிலையை வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு மீண்டும் வந்து அவங்களுடைய ஓன் உடலை கூட அடையக்கூடிய இந்த கூடு விட்டு கூடு பயறது இது எல்லாமே உண்டு இல்லையா. அது எல்லாமே வந்து நன்மையான விஷயங்களுக்குமே நம்ம எடுத்துட்டு போகலாம். ஆனா நிறையவே வந்து தீய செயல்களுக்கு தான் வந்து உபயோகப்படுத்தப்படுகிறது. சித்தலோகத்தை சேர்ந்தவர்கள் அனைவருமே இச்சக்தி பெற்றவர்கள். ஒருவர் வானத்தில் இயந்திர உதவியின்றி தானாக பறந்தான் என்றால் நமக்கு வியப்பாக இருக்கும். நீ பறவைகள் தான் அந்த மாதிரி பறக்க முடியும். ஆனால் வித்யாதர லோகத்தில் சாதாரணமாக பறவைகள் பறப்பதை போல வித்யாதரர்கள் பறந்து கொண்டிருப்பார்கள். அது போல சித்த லோகத்திலுமே அதே மாதிரிதான் வந்து மாயா சக்திகள் நிறைந்தவர்களும் ஆவர். இச்லோகத்தில் வரும் கபிலமுனி வந்து சாங்கிய பிலாசபியை வந்து எடுத்துரைச்சவர் தேவகுதிக்கு இல்லையா. தேவகுத்தினுடைய மகன் தான் வந்து, அதாவது கர்த முனிவருக்கும் தேவகுதிக்கும் பிறந்த மகன். 9 பெண் பிள்ளைகள் ஆன பிறகு கபில தேவர் வந்து அவதரித்தார். மேலும் கர்த முனிவர் வந்து அவருடைய தப வாழ்க்கைக்கு திருமணம் முடிஞ்ச பிறகு அவருடைய தப வாழ்க்கைக்கு வந்து தேவகூதி சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த தப வாழ்க்கையில சப்போர்ட் பண்ணாங்க. அதன் பிறகு அவளுக்கு ரிவார்ட் பண்ணணும் இல்லையா, அதற்காக அவளை வந்து ரொம்ப மெலிந்து போய் விடுகிறாள் இல்லையா. அதுக்கு பிறகு ஆகாயத்திலே ஒரு விமானத்துல பாத்தீங்கன்னா அது ஒரு அரண்மனை போன்று பெரிய இதெல்லாமே அமைத்து இல்லையா, ஒரு நகரம் போலவே அமைத்து அதுல பணிப்பெண்கள் இத்தனையுமே அவர் வந்து சித்திகளாலதான் அவர் செய்த முடிஞ்சது இல்லையா. அதன் பிறகு உலகெங்கும் அவர்கள் வந்து பிரயாணம் ஒரு ரவுண்டு போய் வந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சித்திகள் மூலியமாக செயல்படுத்தக்கூடியதுதான் என்பதை வந்து ரொம்ப இதை நம்ம டீட்டெயிலாவே படிச்சோம் நம்ம. ஸோ இந்த இடத்துல ஷார்ட்டா ஒரு பேராகிராஃப்ல சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில் கர்தவ முனிவர் ஒரு சிறிய நகரை போன்ற தோட்டங்களும் மாளிகைகளும் பணியாளர்களும் படிப்பெண்களும் இல்லையா கொண்ட ஒரு ஆகாய விமானத்தினை படைத்து அதில் கபில முனிவரின் தாய் தேவகூதி மற்றும் அவர் தந்தை கர்த முனிவரும் இப்பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உலகங்களும் பிரயாணம் செய்தார்கள் இல்லையா. மேலும் அந்நேஷா மாயினேத் மாயாம் அந்தர்தானாத் புதாத்மனாம் மயம் பிரகல்பியவத்சம் தே துதுஹு தாரணாமயம். அந்நே மற்றவர்கள், சா மேலும், மாயின மாய மந்திரவாதிகள், மாயை சக்திகள், அந்தர் ஆன மறைதல், அற்புதம் ஆத்மனாம் உடலின், மயன் என்னும் அர்சுரன், பிரகல்ப செய்து, வத்சம் கன்றுக்குட்டி, தே அவர்கள், துதுஹு கரந்தனர், தாரணாமயம் சங்கல்பம் செய்து தொடங்கினர். சோ இப்ப கிம்புருட லோகம், கிம்புருட வருஷம். ஸோ கிம்புருட வருஷத்துலதான் ஹனுமன் வந்து பிரார்த்தனைகள் ராமச்சந்திரமூர்த்திக்கு வந்து பண்ணிட்டு இருந்தார் இல்லையா. அதுல இவங்களும் இருக்காங்க அப்படிங்கறத வந்து இங்க இடத்துல பாக்குறோம். சோ அதாவது அசுரர்களும் இருக்கிறார்கள் என்பது பார்க்கணும்.
ஸோ நிறைய வருஷாஸ் உண்டு இல்லையா? பரத வருஷம் மாதிரி வந்து பரத்ர வருஷா இருக்கு, கேத்துமாலா வருஷா இருக்கு, கிம்புர்ட வருஷா இருக்கு. இதெல்லாம் இந்த ஒரு ஜம்பு தீபத்திலேயே உண்டு. ஜம்பு தீபே என்பது இந்த பூமண்டலம், பூமியை சொல்றது. ஓகே, இந்த பூமண்டலத்திலே எத்தனையோ, அதை நம்ம 5th கேண்டோல படிப்போம். நல்லா அப்ப நம்ம அந்த பூமண்டல பத்தி ரொம்ப ரொம்ப அழகா தெரிய வரும். ஓகே, சோ அப்போ அந்த மயன் என்ன பண்றா, மயன் என்னும் அந்த மாயாவாதி அசுரன் எப்பவுமே ஒரு சீஃப் பர்சன். நம்ம எப்படி தேவர்கள் என்று எடுத்துக்கொண்டா நம்ம இந்திரன் வந்து கன்றுக்குட்டியாக மாறி எவ்வாறு பாலை கறந்தாரோ, அதாவது அவருக்கு தேவையானதெல்லாம் எடுத்துட்டாரோ, அது போல வந்து இந்த இடத்துல வந்து மயன் அசுரன் என்ன பண்ணுவான், அவனுக்கு தேவையான வஸ்துக்களை அவன் வந்து எடுத்துப்பான் இல்லையா? சோ அவன் கறந்த பால் என்ன என்பதையும் இந்த இடத்துல பார்க்கலாம். அச்சக்தினை துணை கொண்டு கண்ணுக்கு தெரியாதவாறு மறையலாம் இல்லையா? இமீடியட்டா மறையக்கூடிய, யார் கண்ணுக்குமே புலப்படாமல் இருக்கக்கூடிய அத்தகைய ஒரு இதை வந்து பூமியிலிருந்து அவன் எடுத்துக்கிறான். வடிவத்தில் எந்த ஒரு வடிவத்திலுமே மாற்றம் கொண்டு தோன்ற முடியும் இல்லையா? சோ கிம்புருட லோகத்தை சேர்ந்தவர்கள் பல்வேறு அதிகத்தக்க மாயமான இந்த இதெல்லாமே நம்ம மாதாஜி இந்த மாயன் தானே மாதாஜி இருக்கு மாளிகை கட்டி கொடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சீஃப் அவன் வந்து மேலும் வந்து இந்த இந்த வம்சம் என்று சொல்றதை விட அந்த பிரிவு இல்லையா? இப்ப எப்படி கிம்புருடர் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க இவங்க அசுரர் குலத்தை சேர்ந்தவங்க தான் இவங்க இல்லையா? சோ இப்ப ராவணனை எடுத்துட்டா கூட நீங்க பார்க்கலாம். சோ ராவணனின் தங்கை வந்து அழகான ஒரு பெண் ரூபம் ஏற்றுதான் பொன்னாள் இல்லையா? லக்ஷ்மணன் மயங்கவில்லை இல்லையா? தான் ராமன் மீதும் லக்ஷ்மணன் மீதும் அவளுக்கு இருந்த ஈடுபாடு 2 பேருமே ஏத்துக்கல. லக்ஷ்மணன் ஒரு படி மேல போய் அவளுடைய மூக்கை வந்து கட் பண்ணி அனுப்பிச்சிட்டான். சோ அனுப்பிச்சாச்சு இல்லையா? அப்புறம் அவளுடைய சுய ரூபத்திற்கும் அவள் சென்றாள் இல்லையா? சோ அதனால இந்த மாதிரி மாயை, இது எல்லாமே மாயினால் ஏற்படக்கூடிய லங்காபுரியே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு பிரம்மாண்டமான லங்காபுரி என்பதை வந்து ஆக்சுவலி நான் இப்ப அந்த சுந்தரகாண்டம் படிச்சுட்டு இருக்கும் பொழுது ரொம்ப அனுமனுடைய அவர் எதெல்லாம் அவர் வந்து பார்த்துட்டே இருக்கார். இப்ப லங்கா பட்டணத்துக்குள்ள நுழைஞ்சாச்சு, இரவு ஆனா அது சந்திர ஒளியினுள்ளே வந்து இங்க இருக்கக்கூடிய சில பெண்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அப்சரஸ்கள் மாதிரி இருக்காங்க, சில பேர் வந்து கோரமா இருக்காங்க. இப்படி எல்லாமே வந்து வர்ணிக்கிறார், அவருடைய மனசுல இதெல்லாமே பதிஞ்சிக்கிறார் அவர் வந்து. இங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப அழகா அந்த ஸ்லோகங்கள் வந்து இதே மாதிரி ஸ்லோகங்கள் தான் ரொம்ப அழகா சொல்லப்படுது. சோ இதெல்லாம் அந்த இடத்துல நம்ம வந்து டேலி பண்ணி பார்க்கும் பொழுது இந்த கிம்புருட லோகத்தை சேர்ந்த அசுரர்கள் எல்லாமே இந்த மாதிரி கிம்புருட லோகத்தை சேர்ந்தவர்கள் என்பதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ இவ்வுலகை சேர்ந்தவர், கிம்புருட லோகத்தை சேர்ந்தவர்கள் பல்வேறு அதிசயத்தக்க மாயமான செயல்களை வந்து செய்பவர்கள். ஒருவன் கற்பனையில் மட்டுமே நினைப்பதை கூட அவங்களால அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்டதை வந்து நேரடியா எடுத்துட்டு வந்து வைக்க முடியும். அப்படிப்பட்ட ஆற்றலை மாய சக்தி வந்து அவங்களுக்கு கொடுக்கும். சோ மேலும் வந்து செய்து கொடுக்கும் கூறலாம். இவ்வுலகை சேர்ந்தவர்கள் நாங்கள் எதனை நினைத்தாலும் அல்லது கற்பனை செய்தாலும் அதனை உடனே செய்து கொடுக்கக்கூடியவர்கள் ஆவர். சோ இச்சக்திகள் வைத்திருப்பதற்கு ஈசிதா என்னும் பெயர். அந்த சக்தியை வந்து அந்த மாயசக்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த அசுரர்களுக்கு வந்து ஈசிதா என்ற பெயர் உண்டு. அவங்க எந்த பாத்திரத்திலுமே கலந்துக்கல, அது எல்லாமே அவங்களுடைய குலத்திற்கு போகிற மாதிரி அதை வந்து எடுத்துக்கிறாங்க, இந்த மாயன் வந்து எடுக்கிறான். அசுரர்கள் இது போன்ற ஆற்றலை யோக சித்திகளின் மூலமே பெறுகின்றன. அவர்களும் தபஸ் வாழ்க்கை பண்றாங்க இல்லையா? ராவணனோட தவ வாழ்க்கை பண்ணியிருக்கான். ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டமான தசமஸ்கண்டத்தில் கிருஷ்ணர் முன் எவ்வாறு அசுரர்கள் பல்வேறு வடிவங்களை தோன்றினர் என்பது நன்கு விளக்கப்பட்டிருக்கு இல்லையா? அகாசுரா, பகாசுரா, பூத்தனா, இது எல்லாமே இல்லையா? பூத்தனா பற்றியும் பகாசுரனை பற்றியும் மற்றும் வந்து அகாசுரனை பற்றியுமே. சோ இன்னைக்கு மாதாஜி ஒரே ஒரு ஹிண்ட் கொடுத்தாங்க. ஏன் மத்த அசுரர்களை போல அவங்க வந்து சாயுஜ முக்தி பெறல, யாரு பூத்தனா பெறவில்லை இல்லையா? அடுத்து வந்து அகாசுரன் கூட பெறவில்லை. அகாசுரன் வந்து அவனுடைய ஒரே ஒரு க்ஷணம் வந்து மனதுல வந்து விஷ்ணுவுக்கு வந்து அவன் வந்து மனதுல வந்து பக்தி செய்தான். ஒரு க்ஷணம் செய்யலாமே அப்படின்னு செய்த அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக அவன் சாயுஜ முக்தி பெறவில்லை. பிகாஸ் பர்சனல் ஃபார்முக்கு அவனுக்கு வந்து அந்த இடத்துல அவனுக்கு அந்த மனசு வந்து வந்தது. அதனால அவன் வந்து மேல வந்து தன்னுடைய அக்காவோட தான் அவன் சென்றான் இல்லையா? பூத்தனா கூட தாயினுடைய ஸ்தானத்தை ஆமா இல்லையா? சோ அந்த ஒரு நிலை, அந்த ஒரு நிலைக்காக அவளுக்கு வந்து சாயுஜ முக்தி கிடையாது. அவள் வந்து
அதாவது பகவான் இருக்கக்கூடிய அந்த கோலோகத்திற்கே சென்றாள் அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கணும். அசுரர்களுக்கே அவ்வளவு கொடுமையான அசுரர்களுக்கே இறைவன் வந்து இவ்வளவு கருணை புரிஞ்சிருக்காருன்னா நாம் அந்த அளவுக்கு மோசமானவங்க இல்ல. மனசளவுல இந்த மாதிரி ஒரு கொடூரமான எண்ணங்கள் நமக்கும் வந்து போகுது. ஆனா இப்ப அந்த அளவுக்கு ஓரளவு குறைஞ்சிருக்கும். அதாவது நம்ம எல்லாம் இந்த பிரயாணத்துல இருக்காததுக்கு முன்னாடி நமக்கு அந்த கோபம், குரோதம் எல்லாமே இருந்தது. ஆனா இப்ப அந்த மாதிரி இருக்காது. அப்ப நமக்கெல்லாம் இறைவன் கண்டிப்பாக வந்து அருள் புரிவார் என்ற அந்த கான்பிடன்ஸ் நமக்கு இருக்கணும் இல்லையா? நம்பிக்கை கொண்டோம் என்றால் அவருக்கு நாம திருத்தொண்டு புரியும் பொழுது இது சுப்ரீம் என்ஜாயர் இல்லையா? எல்லாவற்றையுமே சுகிப்பவர் அவர்தான். சோ ஆனால் நமக்கு அந்த கருணையை கண்டிப்பா கொடுப்பார். அசுரர்களுக்கே அவ்வளவு கருணை புரிந்தவர் நமக்கு வந்து நாம் அசுரர்களோட வர்ஸ்டானவங்க இல்லைல்ல. கண்டிப்பா நமக்கும் இறைவன் வந்து கருணை புரிவார் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து உறுதி கொண்டு நாம செயல்படுத்த வேண்டும். சோ அப்ப நாம என்ன பண்ணுவோம், இறைவனை எப்பொழுதும் நினைக்கக்கூடிய மனசை வந்து நம்மளால எடுத்துட்டு வர முடியும். இல்லைன்னா சதா சர்வகாலம் நம்மளுடைய மனசு நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இந்த ப்ராப்ளம்ஸ் மீது தான் நமக்கு போக்கஸ் இருக்கும். அந்த ப்ராப்ளம்ஸ் எதுவா இருந்தாலும் அதற்கு சொல்யூஷன் இறைவன் நமக்கு வழி நடத்துவார் என்ற நம்பிக்கை கொண்டு அவரை சரணாகதி அடைந்தோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி அதுக்கான பாதையும் கிடைக்கும். அதை நம்மளால அதுல இருந்து வெளியில வர்றதுக்குமான மார்க்கமும் கிடைக்கும். ஆனா அதை விடுத்துட்டு எப்பவுமே வந்து இந்த சொந்த சோகத்திலேயே நம்ம வந்து உழண்டு கொண்டோம் என்றால் இறைவனை நினைப்பதற்கு நமக்கு கால நேரம் என்பது கிடைக்காது. அப்ப அந்த அந்த சோகமான அந்த சூழ்நிலை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய அந்த பாதையும் நமக்கு வந்து கிளாரிட்டி இருக்காது. அப்ப நம்முடைய புலன்களை கொண்டு அதற்கு ஒரு தீர்வு கண்டு அந்த தீர்வினால் வரக்கூடிய நன்மை தீமைகளை அனுபவிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு நாம தள்ளப்பட்டு விடுவோம். அதனால்தான் எந்த அதுக்காக செயலற்ற தன்மையில இருன்னு எங்கேயுமே வந்து பகவத்கீதையிலையோ பாகவதம்லயோ சொல்லல. உன்னுடைய தொண்டு, அதாவது உன்னுடைய பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள், ஆக்குபேஷனல் டியூட்டிஸ், அதை வந்து இறைவனை எண்ணிக்கொண்டு நீங்க ஆற்றணும். அதுதான் வந்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரே அறிவுரை. ஸோ நம்ம செயலாற்றாமல் இருந்தால் இந்த உடலை கூட நம்மளால பேணி காப்பாற்ற முடியாது. ஸோ அதனால நம்ம அதை நன்னா தெரிஞ்சுக்கணும். ஸோ பகாசுரன் மிகப்பெரிய நாரையாக தோன்றினான். இவ்வுலகத்தில் இருக்கும் பொழுதே பகவான் கிருஷ்ணர் கிம்புருட லோகத்தின் அற்புதமான மாயா சக்தியினை வெளிப்படுத்தக்கூடிய பல அசுரர்களுடன் போரிட வேண்டியிருந்தது இல்லையா? கிம்புருடர்களுக்கு இச்சக்தி இயற்கையிலேயே வாய்க்கத்தை பெற்றிருந்தது. ஆனால் இவ்வுலகை சேர்ந்தவர்களோ இல்லையா பல்வேறு யோக பயிற்சிகள், அதாவது பூமியில வந்து பாத்தீங்கன்னா இத வந்து நம்ம வந்து பயிற்சி, அதாவது அஷ்டாங்க யோக பயிற்சிகள் செய்து பக்குவத்தை கொண்டு வந்து புலன்களை பக்குவப்படுத்தி மனசை பக்குவப்படுத்தி புத்தி அதற்கு ஏற்றவாறு செயல்பட வச்சு அப்புறமா தான் நாம் இந்த சக்தியை வந்து அடைய முடியும். அதாவது மனிதர்கள் எஸ்பெஷலி யக்ஷ ராஷாம்ஷி பூதானி பிசாச்சா பிஷாதா ஸ்பிஷிதாசனா பூதேஷவத்சா துதூஹு கபாலே சதக்ஷா சமம். யக்ஷ ராட்சசர்கள், குபேரக்குரியை சேர்ந்தவர்கள், ராக்ஷாம்சி ராட்சசர்கள், நரமாமிசம் உண்போன்ற, பூதானி பூதங்கள், பிசாச்சுகள், பிசி ஆசனா மாம்சம் உண்பதை வழக்கமாக உடையோர், பூதேஷ சிவபெருமானின் அவதாரம் ருத்திரன், வத்சம் அவரை கன்றாக்கி, துதூஹு பால் கறந்தனர், கபாலை மண்டை ஓடுகளில், அது எதுல சேகரிக்கிறாங்க மண்டை ஓடல. நீங்க காலபைரவருடைய கழுத்துல பாத்தீங்கன்னாக்கா ருத்திரருடைய அம்சம் இல்லையா, அவருடைய கழுத்துல இருந்து மண்டை ஓடு மாலை வந்து தொங்கின்னு இருக்கும் இல்லையா, நீங்க அதை கண்டிப்பா பார்க்கலாம். சோ ஆசவம் எப்படி ருத்திரர் தோன்றினார், 11 ருத்திரர்கள் தோன்றினார்கள் இல்லையா. அதாவது சனத்குமாரர், இந்த 4 குமாரர்கள் வந்து பிரம்மர் வந்து சொன்ன செயலை அவங்க செய்ய மாட்டேன்னு சொன்ன பிறகு கோபம் வருது. அப்போ அந்த கோபம் வரும் பொழுது, கோபம் என்பது அஞ்ஞானம் இல்லையா. சோ அந்த கோபம் வரும்பொழுது பிரம்மருக்கு அவருடைய 2 புருவங்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய இந்த ஆக்ஞா சக்கரத்தினுடைய வெளிப்பாடுல இருந்தான் அந்த 11 ருத்திரர்கள் வந்து தோன்றுகிறார்கள். சோ அப்ப அவங்க வந்து அவருக்கு கோபம் எதனால வருது, அது பிரம்மரா இருந்தாலும் கோபம் வர்றதுக்கான காரணம் அஜ்ஞானம் தான். அதனால ஆவித்யை வந்து வெல்லக்கூடியது எல்லாமே வந்து சிவபெருமானின் தான் வெல்கிறார். சிவபெருமானை பிரார்த்தனை செய்பவர்கள் எளிதில் வந்து ஆன்மீக பாதையில வந்து நித்தியமான பாதையில் சேர்வதற்கான வாய்ப்பை அவர்கள் பெறுகிறார்கள். சோ இந்த இடத்துல மனித வடிவம் பெற்ற சில உயிர்கள் உள்ளன. இவர்களில் வாழ்க்கை நிலையும் உண்ணும் முறையும் மிகவும் வெறுக்கத்தக்கவனவாகும் பொதுவாக அவர்கள் மாமிசமும் புளித்த ரத்தமும் அருந்துவர் என்பது இச்லோகத்தில் ஷா தசாஜ்வசம் என்று குறிப்பிடப்படுகிறது. இவ்விழிந்த மனிதர்களின் தலைவர்களே யக்ஷ ராட்சசர்களும்
பூதங்களும் மற்றும் பிசாசுகளும் ஆவர். சோ தமோபுரத்தை சேர்ந்த இவர்கள் ருத்திரனின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளவர்கள். ருத்திரன் சிவபெருமானின் அவதாரம் ஆவார். அவருடைய இன்னொரு இது இவரே இயற்கையின் தமோ குணத்திற்கு பொறுப்பாளர். சிவபெருமானுக்குரிய மற்றொரு பெயர் பூத்நாத் இல்லையா, பூதங்களின் தலைவன். பிரம்மதேவன் 4 குமாரர்களிடம் ஆத்திரம் கொண்ட பொழுது ருத்திரன் பிரம்மதேவின் இடையிலிருந்து பிறந்தார். இது நாம நல்லாவே ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஓகே. ததாஹோ தந்த சுகா சர்பநாகாஸ்தஷக் சதக்ஷகம் விதாயாவத்சம் துதுவூர் பிலபாத்ரே விஷம்பயஹ. இப்போ நல்லவைகளும் இருக்கு, கெட்டவைகளும் இருக்கு பூமண்டலத்துல இல்லையா. நம்ம சுற்றி எத்தனையோ வைரஸ் இருக்கு. அது எப்ப செயல்படணுமோ அப்ப செயல்படும். இறைவனுடைய அவருடைய காலச்சக்கரத்திற்கு ஏற்றவாறு இல்லையா. இப்போ கொரோனா ஒரு பீரியட் வந்துச்சு. அந்த மாதிரி ஃபியூச்சர்ல கொரோனா வரவே வராதுன்னு ஏதாவது கேரண்டி இருக்கா? கண்டிப்பா கிடையாது. அதை விட இன்னும் மோசமான ஒன்று ஏதோ ஒண்ணு இருக்கும். ஆனா அது நமக்கு இப்போ இம்பாக்ட் இருக்காத நிலையில இறைவனுடைய ஆற்றலால் அது கட்டுப்படுத்தப்படுகிறது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆனா அதே ஒரு காலகட்டங்கள் என்று வரும்பொழுது அதுவும் செயல்பட ஆரம்பிக்கும். அதனால யாருமே எதுலேருந்துமே தப்பிக்க முடியாது இறைவனுடைய ஆட்சியிலிருந்து. அதனால நம்ம ஒரு ஜெயில இருந்து நம்மளால வெளியில போக முடியாது அப்படின்னு ஒரு கைதி நினைச்சான்னா ஆட்டோமேட்டிக்கலி அவன் எத்தனை ஆயுட்காலம் அந்த இடத்துல இருக்கணும்ன்றது அவன் கண்டிப்பா தெரிஞ்சிருப்பான். சோ இறைவனுடைய கருணைக்காக அவன் கண்டிப்பாக யாசிக்கணும். அப்பதான் அவனால அட்லீஸ்ட் நன்னடத்தின் பேர்லயாவது அவனால வெளியில வர முடியும். சோ இறைவன் இல்லாத இடங்கள் எதுவுமே கிடையாது. மேலும் அதன் பின்னர் படமெடுத்த பாம்புகள், பெரிய நாகங்கள், தேள்கள் மற்றும் நச்சுயிர்கள் அனைத்தும் அதெல்லாம் கூட பூமியிலிருந்து பாலாக விஷம் முழுவதையுமே கறந்து அவ்விஷத்தை புற்றுகளை பாத்திரமாக்கி அதில் வைத்துக் கொண்டன. அவைகள் தக்ஷனிலிருந்து ஒரு கன்றினை உருவாக்கின. அப்படின்னா இந்த இடத்துல கன்றுக்குட்டியாக மாறுவது யாரு? தக்ஷன். தக்ஷன் யாரு? நாகங்களுடைய தலைவன் இல்லையா. சோ அவன் கன்றுக்குட்டியாக மாறி அவனுக்கு தேவை என்ன? பாம்புக்கு என்ன மெயின் கிரைட்டீரியா? விஷம். தேளு கூட விஷம் தான் இல்லையா. சோ அந்த மாதிரி விஷம் நிறைந்த ஜந்துக்களுக்கு தலைவனா இருந்து இவர் கன்றுக்குட்டியாக மாறி பூமியில் இருக்கக்கூடிய அந்த விஷத்தை அவர் எந்த இதை பாலாக எடுத்து அதை எங்க சேகரிக்கிறார்? புற்று, பாம்பு புற்று இருக்கு இல்லையா, அதுல சேகரிக்கிறார். இந்த உலகில் பல்வேறு வகையான உயிர்கள் உள்ளன. பல்வகை ஊர்வன தேள்களும் கூட முழுமுதற் கடவுளின் ஏற்பாட்டின் பேரில் என்ன பண்றாங்க? வாழ்வதற்குரிய வசதினை இங்கு பெற்றிருக்கிறார்கள் இல்லையா. எல்லாருக்குமே இங்கு வாழ்வதற்கு உரிமை உண்டு. அதனால உரிமையுள்ள ஒருத்தரை நம்மளால கண்டிப்பா துரத்த முடியாது. எவ்வாறு கலிபுருஷனுக்கு 4-5 இடங்களை கொடுத்துட்டு அந்த மாதிரி இடங்களை தன்னுடைய ராஜ்யத்திலே இல்லாம செய்தாரோ இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவம் செயல்பாடுகள் ஒவ்வொரு உயிர்வாழையும் எடுத்துட்டு வரும் பொழுது நம்ம இந்த 4 ரெகுலேஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்றதுல எந்த ப்ராப்ளமும் இருக்காது இல்லையா. அது ஒண்ணு. இந்த 4 ரெகுலேஷன்ஸ்க்கே நான் இப்ப உங்களுக்கு இங்க இன்சிஸ்ட் பண்றேன்னா 4 அந்த அதாவது சட்டன்றது ரெகுலேஷன் அப்படின்னா சாஸ்திர விதிகள் இல்லையா. அதை நம்ம பரிபாலிக்கும் பொழுது நன்மையும் தீமையுமே நம்மளால ஒரு போல பாவிக்கக்கூடிய அந்த மனசு நமக்கு வரும். இரண்டையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வரும். அதனால இந்த இடத்துல டிவோட்டிஸ் நான் டிவோட்டிஸ் அப்படிங்கிற வேறுபாடே கிடையாது. எல்லாருமே அவங்கவுங்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அனுபவித்துதான் ஆகணும். அதை மாற்றி அமைக்க முடியாது இல்லையா. ஆனா பக்தரானவர்கள் அதை கடந்து செல்வதற்கான அனுகிரகத்தை இறைவனிடத்துல பெறுகிறார்கள். இதுதான் அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சான்ஸ். ஏன்னா அவர்கள் இறைவனை எண்ணுகிறார்கள். சோ பக்தரற்றவர்கள் அவர்கள் நான் செயல்படுகின்றேன் என்ற அந்த நான் மீது அவர்களுக்கு நம்பிக்கை. சோ அதற்கேற்ற பலன்களை அவர்கள் பெறுகிறார்கள். இறைவனே மறந்து செயல்படும் போது அதற்கு அது நமக்கு கர்ம பந்தனத்தை ஏற்படும். இறைவனுக்கு என்று எண்ணிக்கொண்டு ஆற்றும் பொழுது நமக்கு விடுதலைக்கான மார்க்கத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த 2 நிலைகளை நாம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த உலகில் பல்வேறு வகையான உயிரினங்கள் உள்ளன. பல்வகை ஊர்வனமும் தேள்களும் கூட முழுமுதற் கடவுளின் ஏற்பாட்டின் பேரில் வாழ்வதற்குரிய வசதிகள் இங்கு பெறப்பட்டன. தேள் எல்லாம் எங்கிருந்து வரும் சொல்லுங்க? இந்த ஸ்வெட் இல்லையா, அதுல இருந்துதான் ரெஸ்பிரேஷன் சொல்லுவாங்க இல்லையா. எங்கு அசுத்தமான நிலை இருக்கிறதோ இல்லையா, பெட் பக்ஸ் எல்லாமே கூட அந்த மாதிரிதான். ஸோ வென் யூ ஆர் நாட் கீப்பிங் கிளீன்லினஸ் இல்லைன்னா
இதெல்லாம் வந்து ஒன்னொன்னா வர ஆரம்பிக்கும். காக்ரோச் இதெல்லாமே எங்க வந்து சுத்தம் இல்லையோ அந்த இடத்துல இந்த ஜீவன்கள் எல்லாமே வந்து வாழ்வதற்கான அவங்களுக்கு வந்து உண்டு. ஈவன் பாம்பு கூட பாத்தீங்கன்னா புதாருக்குள்ளதான் இருக்கும். அது எங்க இருக்குன்றது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அது போலதான் தேள்களும் அதே மாதிரி. ஏன் நம்ம ஷூ எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம தட்டிட்டு தான் போடுவோம். எப்பயாவது யோசிச்சிருப்போமா நம்ம பிள்ளைங்களுக்கு என்னதான் வச்சிருந்தாலும்? ஏன்னா காலில் வரக்கூடிய அந்த வேர்வைகள் வந்து அதனுடைய ஸ்மெல், அதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா தேள் என்பது வரும். ஸோ ஈவன் இந்த அரிசியில இருந்து கூட பாத்தீங்கன்னா தேள் வரும். அப்படின்னா அதை வந்து நம்ம சரியாக பதப்படுத்தாம பாதுகாக்காம இல்லையா? மாதாஜி செங்கல் நிறைய அடுக்கி வச்சிருந்தா அங்க தேள் வருமா மாதாஜி? செங்கல் அடுக்கி வச்சிருந்தோம். ஏன்னா செங்கல் எங்கேயுமே வந்து வியர்வை எனக்கூடிய அந்த நிலை ஏற்படும் பொழுது ஆவி அப்படி பாத்தீங்கன்னா ஒரு மூடி வச்சிருந்த ரூம் பாத்தீங்கன்னாக்கா திறந்தோம்னா உடனே நமக்கு ஒரு அந்த அந்த ஏரே நமக்கு வந்து ஃப்ரெஷ் ஏரா தெரியாது. அடைப்பா இருக்கக்கூடிய அந்த காற்று நமக்கு வந்து சுவாசிக்க முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட இடத்துல வந்து ஈரப்பதம் என்று உருவானால் இல்லையா? சோ ஒரு பக்கம் வந்து காற்று வந்து பிரஷர் இல்லையா? இன்னொரு பக்கம் வந்து அந்த பிரஷர்னால வரக்கூடிய அந்த ஈரப்பதம். இந்த ரெண்டு நிலைகள் ஏற்படும் பொழுதுதான் வந்து அந்த இடத்துல ஜீவன் பிறக்கிறது. என்ன ஜீவன்? அது தேள் இல்லையா? அதனால இந்த பெட்பக்ஸ் கூட என்ன மூட்டைப்பூச்சி சொல்லுவாங்க இல்லையா? அந்த இது சோ அந்த பெட் அதெல்லாம் கூட இந்த மாதிரிதான் தானா வர்றதுதான் இப்படிப்பட்ட நிலைகள் இருக்கும்போது. அதனால நம்ம வீட்டை நம்ம சுத்தமா வச்சோம்னா வராது. சுத்தம் இல்லைன்னா கண்டிப்பா வரும். ஆனா இப்போ மூட்டைப்பூச்சி இல்ல மாதாஜி. இப்பெல்லாம் ட்ரெயின்ல ஆமா மட்டும்தான் இப்பெல்லாம் ட்ரெயின்ல மட்டும்தான் இருக்கு மாதாஜி. ஏன்னா ட்ரெயின்ல ஏன் இருக்குன்னா அசுத்தம் இருந்தா கண்டிப்பா இருக்கும். அதுவே நல்ல ட்ரெயினா இருந்தா இருக்காது. கிளீனா இருக்கக்கூடிய ட்ரெயின்ல இருக்காது இல்லையா? இப்ப நீங்க ஏசி பேசஞ்சர் ட்ரெயின்ல மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அதுல வந்து ஃபுல்லா வரக்கூடிய மக்கள் எப்படி இருப்பாங்க? சோ ஒண்ணு இந்த அதாவது வேர்வையால வரக்கூடிய அந்த அந்த பாத்தீங்கன்னா கன்ஜெஷன் அந்த மாதிரி நிலையில இருந்து வரக்கூடிய தன்மையில இருந்து அந்த ஜீவன்கள் பிறக்கிறது. ஓகே, அப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த ட்ரெயின்ல இருக்கும். அதனாலதான் அது வந்து உற்பத்தி ஆகிறதுக்கான காரணம் கூட. ஓகே, விஷம் முழுவதையும் கறந்து விஷத்தை புற்றுகள் பாத்திராம இல்லையா? எங்கேயோ படிச்சுட்டு இருந்தேன். ஓகே, அதாவது ஒவ்வொருவரும் தனது உணவுப் பொருளை பூமியிலிருந்தே பெற்றுக் கொள்கின்றனர் என்பதாகும். பௌதீக குணங்களுடன் ஒருவன் இருக்கும் தொடர்பினை பொறுத்தே அவன் ஒரு குறிப்பிட்ட தன்மையுடையவனாக வளர்ச்சி அடைகிறான் இல்லையா? அதாவது சத்துவம், ரஜஸ், தமஸ் எந்த குணத்தை அவன் சேர்ந்தவன் இருக்கின்றான் என்பது அது அவனுக்கு நிர்ணயிக்கப்படுகிறது. பயக பானம் புஜங்கானாம். அதாவது பாம்புக்கு நம்ம பால் ஊத்துனா அதனுடைய விஷத்தன்மை ஏறும். அதே பாலை வந்து நாம வந்து ஒரு முனிவருக்கோ ஒரு கற்றறிந்தவருக்கோ நாம கொடுத்தோம்னா அவங்களுடைய மூளை வளர்ச்சிக்கு அது வந்து மிக மிக உதவும். ஸோ ரெண்டு விதத்துக்குமே வந்து பால் தான் இல்லையா? பசும்பாலை வந்து ரெண்டு இடங்களையும் நம்ம வைக்கிறோம். அதாவது ஒண்ணு யாருக்காவது நம்ம கொடுக்குறோம் குடிக்கிறதுக்கு, அது அவங்களுடைய பிரெயின் இது. ஆனா இந்த இடத்துல அது என்ன அதிகரிக்கிறது? விஷத்தை அதிகரிக்கிறது. ஸோ அதனால மெஜாரிட்டியா பாம்புக்குள்ள என்ன இருக்கு? விஷம் தான் மெயின் கிரைட்டீரியா. ஓகே, மிக உயர்ந்த நிலையை வந்து அடைவார். இவ்வாறு பகவான் உயிர்கள் அனைத்திற்கும் தேவையான உணவினை வழங்கவே செய்கிறார். இருப்பினும் உயிர்கள் ஜட இயற்கையின் குணங்களோடு கொள்ளும் தொடர்பின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட தன்மையில வந்து வளர்ச்சி அடைகிறது இல்லையா? சோ நம்ம எந்த குணாதிசயத்தோடையும் நம்முடைய செயல்கள், வாழ்க்கை நிலை இதெல்லாம் கொண்டு நம்ம கர்ம பலன்கள் வந்து நமக்கு கர்மங்களை செய்கிறோம், கர்ம பலன்களை அனுபவிக்கிறோம். பசவோ யசவம் ஷீரம். இந்த ஸ்லோகத்தை நாளைக்கு வேணா நான் எடுக்கிறேன். ஓகே, பெருசு பிளஸ் இன்னொரு ஸ்லோகம் இருக்கு, நாளைக்கு முடிக்கலாம். படிச்சுட்டீங்க, அதனால நாளைக்கு நான் இதுக்கு விளக்கத்தை. வாஞ்சகல்பதாருபியஷ கிருபா சிந்தூபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஆக்சுவலி நம்ம 2 பாகவதம் கிளாஸ் நம்ம அட்டெண்ட் பண்றது இல்லையா? அங்க இருக்கக்கூடிய பாகவதமும் இங்க தெரியும். எங்களுக்கு எல்லாம் குறையா இருந்தது மாதாஜி, அங்க போக முடியலையே. சில சமயம் புரியறதும் இல்ல மாதாஜி, அதனால நோ ப்ராப்ளம். மாதாஜி லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் ஹையா தான் இருக்கு. ஹை மாத்திரம் இல்ல, ஸ்பீடு. அது நம்ம புரிஞ்சு உள்ள புரிஞ்சதுனால அடுத்ததுக்கு போயிடுறாங்க. ஃப்ளூயண்டா பேசுறாங்க. கொஞ்சம் புரிய இப்ப எவ்வளவு பரவாயில்ல.
அவங்க மாதாஜி இப்போ அதாவது நமக்கு கண்டினியூஸா அட்டென்ட் பண்ணாதான் புரியுது மாதாஜி. மாதாஜி ஆமா நீங்க அந்த கிளாஸ் நடுவுல வந்து நடு எனக்கு ரொம்ப அது சந்தோஷம். பாதியில எனக்கு வந்துட்டாக்கா தெரியாதெல்லாம் ஒண்ணுமே பேசுறேன்ல. புரியாது. ம- Okay. மாதாஜி ஒண்ணு நானும் சொல்றேன். சிரவணம் பண்ணணும் இல்ல மாதாஜி, அதுக்காக தான் வரேன் நான். ஹரே ம- கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கொஞ்சம் மாதாஜி. கொஞ்சம் வருவோம் மாதாஜி மாதாஜி, பாதியில வந்துடணும், புரியறதே இல்ல. அந்த பாதையில வரவே இடையில முடியல வரணும். மாதாஜி. சரி, சரி. மாதாஜி நான் நேத்து ஒண்ணு சொல்லணும்னு சொன்னேன்ல மாதாஜி. Yes. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்பிரிச்சுவல் ரிட்ரீட் வித் ஜெயபதாக குரு மகாராஜ் சுவாமி, மெனி அதர் சன்னியாசி டிவோட்டிஸ் இவங்களுக்கு 29, 30 மார்ச் இல்ல மாதாஜி மதுரையில நடக்குதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத Okay, சொல்ல thank you, ma'am. No problem, no problem. பக்தி So, யோகத்துல நீங்க இந்த பக்தி விருக்ஷா கிளாஸஸ்ல நீங்க ஷேர் பண்ணிக்கோ டீடைல்ஸ். ஓகே, ஃபர்தர் டீடைல்ஸ். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே நம்ம கிருஷ்ணா. குரு மகாராஜ் வந்து நீங்க அங்க இருக்கக்கூடிய யாரெல்லாம் மதுரை, ஐ திங்க் சேதுலட்சுமி மாதாஜி, யூ கேன் கோ. உங்களுக்கு பிராப்தம், அதாவது நீங்க யூ ஹாவ் ஆல் த, நீங்க 16 மாலை பண்றீங்க, 4 ரிலேஷன்ஸ் பண்றீங்க. சோ குரு கிருபா இருந்தா, உங்களுக்கு பிராப்தம் இருந்தா நெக்ஸ்ட் டைம் நீங்க தீட்சை எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். ஓகே, சோ போயிட்டு வாங்க மறக்காம. நானும் போகணும்னு நினைக்கிறேன் மாதாஜி. எங்க ஊர்ல இருந்து 45 கிலோமீட்டர் தான். ஹரே போயிட்டு வாங்க, கிருஷ்ணா. போயிட்டு ஒரு போயிட்டு மணி வாங்க, நேரத்துல போயிடலாம். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. யாரெல்லாம் தீட்சை பெற்றீங்களோ எல்லாம் ஆன்லைன்ல தான் பெற்றோம் இல்லையா? முடிஞ்சா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே, பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி, இதுக்காக வீட்டுல டென்ஷன் படுத்திடாதீங்க, டென்ஷன் படுத்திடாதீங்க. உங்களுக்கு எப்படி ஃபீஸிபிள் இருக்கோ அதை பொறுத்து நீங்க போயிட்டு வாங்க, சரிங்களா? வீட்டுல இருக்கிறவங்களுக்கு முடியாது மாதாஜி, என்னால தனியா மாதாஜி அங்க தங்குறதுக்கு எல்லாமே அவங்களே ஏற்பாடு பண்றாங்க மாதாஜி. இல்ல நீங்க ஜஸ்ட் போய் கூட தரிசனம், காலையில போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துருங்க. உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. தங்கறதுக்கு உங்களுக்கு உங்களுடைய டிராவல் நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. ஆனா வீட்டுல சப்போர்ட்டோட போகக்கூடியவங்க வந்து ஆஸ் பர் அவங்களுடைய சப்போர்ட் வச்சு உங்களுக்கு என்ன ஃபீஸிபிலிட்டி இதெல்லாம் மேனேஜ் பண்ணி போங்க. ஒருத்தரை போல ஒருத்தர் கண்டிப்பா பண்ண முடியாது. ஓகே, ஸோ தீட்சை பெற்றவங்களுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு, ஏன்னா இந்த வாட்டி ஆன்லைன் தீட்சை தான், எப்பயுமே அந்த மாதிரி நடந்தது கிடையாது. ஸோ இஃப் யூ கெட் ஆப்பர்ச்சுனிட்டி போயிட்டு ஒரு வாட்டி சேவிச்சுக்கோங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே நேரடியா பார்க்க ஒரு வாய்ப்பு. அதனாலதான் போங்கன்னு சொன்னேன், வேற எதுவும் இல்ல. எஸ்பெஷலி பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி. எஸ், எங்களுக்கு என்ன மாதாஜி? ஆன்லைன் தரணும் மாதாஜி தீட்சை. தெரியாது மாதாஜி, உங்களுக்கு ஆன்லைன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இப்ப நம்ம பிருந்தாவனம் போன பிறகுதான் தெரியும். கீதா மாதாஜி, யூ ஆல்சோ டேக் ஆப்பர்ச்சுனிட்டி டு கோ. ஓகே, ஸோ மோஸ்ட்லி அங்க போயிட்டு நான் சேவிச்சுக்கோங்க. ஏன்னா அவருக்கு தான் நீங்க வந்து தீட்சை பெற போறீங்க. எனக்கு தெரியாது, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தீட்சை கூட ஆகலாம். ஐ டோன்ட் நோ, ஐ கான்ட் ப்ரெடிக்ட். எதுவுமே எல்லாமே இறைவன் பிராப்தம், குரு பிராப்தம், எல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. ஓகே, சோ அது என்ன எப்படி நடக்கணும்னு விதி இருக்கோ அப்படிதான் நடக்கும். ஓகே, சோ ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாமே போய் இந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்திக்கோங்க. நிறைய ட்ரெயின் பஸ் வசதி எல்லாம் உண்டு மாதாஜி மதுரைக்கு. நோ ப்ராப்ளம், போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருபேஷ கிருபானந்த் சிந்தோபியேவ ச பதீதனாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ